यमुना तीरा वनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय उस्माकरं सपरिताज वचाज हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। भगवान की जय हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। சரி, சின்ன ஒரு மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலிः சர்வாபி தக்ஷம்பூமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீதிரதாவினமேன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததாசி பவாத்தியம். हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे ओ कृष्ण मुद्रिका कांता राधा कांता नमस्तुते सप्त कांचन गौरंगी राधे वृंदानेश्वरी भानु सुदेवी प्रियमानी हरि प्रिय वांच कल्पतराय कृपसिंधुदेवस्य पदिनाना भावनीये वैष्णयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 7, நாம 26வது பாதத்துல நாம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பக்தர் யார் பக்தராக முடியும் அப்படின்ற விஷயத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இது முடிச்சுட்டு நம்ம 8வது அத்தியாயத்துக்கு போயிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாராவது படிக்கிறீங்களா? 26வது பதம். हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। நான் படிக்கல, சரி அட்டெண்டன்ஸ் கொடுத்தேன். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே. வேற யாராவது படிக்கிறீங்களா? இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा हरे कृष्णा। वेदाहं समदीदानि என்ன பிரபுஜி 26 தானே? ஆமா ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேதாஹம் சமதீதானி வர்த்தமானேனி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி திவேதன கச்சன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இந்த பதம் பாருங்க. அர்ஜுனா, முழுமுழு கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்பொழுது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களும் நன்கறிவேன், ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. இந்த இடத்துல இப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா அர்ஜுனனுக்கு டவுட் இருக்குது. அடுத்த அத்தியாயத்துல இந்த அத்தியாயத்துல கடைசியா கேள்வி கேட்பார். அதோட கண்டினியூட்டி அதுல 8வது அத்தியாயத்திலையும் பகவான் கிட்ட ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறார். ஏன்னா இதுலயே 4வது அத்தியாயத்திலும் பகவான் கிட்ட அவர் முறையிட்டார். என்ன முறையிட்டார்னா, சமகாலத்தில் நம்ம 2 பேருமே ஜனிச்சிருக்கிறோம், ஆனா உங்களுக்கு கடந்த காலம் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பகவான் என்ன சொன்னார்? நான் ஆதி அந்தம்மான்னு சொல்லி அந்த இதை சொல்றார், விளக்கம் கொடுக்குறார். இந்த இடத்துலயும் பகவான் இங்க குறிப்பிடுறார். ஆனா அர்ஜுனனுக்கு சின்ன ஒரு தடுமாற்றம், அங்கிருந்த தடுமாற்றத்தோட இப்ப கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து சமகாலத்துல பிறந்தவனு கேட்டார். இப்ப பகவான் என்ன சொல்றாருன்னா, நடந்தவை, நடக்க போறவை, இப்ப என்ன நடந்திருக்கு பிரசன்ட்ன்றது அதையும் சொல்றாரு.
எல்லாம் நான் அறிவேன்றார். இது வேற யாருமே அறிய முடியாது அப்படின்னு சொல்ல வர்றார். அப்போ பகவானுடைய ரூபம் பாருங்க, அது பௌதிகமானது அல்ல. அப்ப பௌதிகமானது நாம செயல்பட்டோம்னா அப்போ அது மாயத்தால மறைக்கப்பட்டதும் அல்ல. அது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நான் ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா, பகவானுடைய அந்தரங்க சக்தி மூலியமாக மறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு மாதாஜி கேட்டாங்க. அதே பௌதிகத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம மாயத்தால நம்மளை கட்டுண்டு வைக்கிறார். அவரு மறைஞ்சு இல்லை, நாம தான் மறைஞ்சிருக்கோம். இப்ப ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல வாரில் நடக்கும் போது பாத்தீங்கன்னா சூரியனை மறைச்சு வச்சிருவா பகவான். சூரியனை மறைக்க முடியாது, அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. சகுனி கேட்கிறான், ஏன் கிருஷ்ணா சூரியனை மறைய வச்சிருக்க அப்படின்னு. அவரு சுதர்சன சக்கரை வச்சு மறைச்சு வச்சிருக்காரு. ஆனா சூரியனை அவரே பகவானே அங்க வாக்கு கொடுக்குறாரு, சூரியனை யாராலும் மறைக்க முடியாது, மறைச்சு வைக்க முடியாது. ஆனா என்னுடைய சக்தியால அது அந்த இடத்துல மாத்திரம் நாம மறைச்சு வைக்க தவிர அவரு சூரியனை யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றது ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அதே போலதான் பகவானுடைய அவருடைய ரூபத்தை எதையாலையும் போட்டு மறைக்க முடியாது. நாம தான் மாயத்தால கட்டுன்னு வச்சிருக்கோம். நாம கண்ணை கட்டி நாம தான் இருக்கிறோம். சூரியன் எப்படி பிரகாசமா இருக்கோ அதே மாதிரிதான் பகவானுடையது. பகவான் கிருஷ்ணர் கடந்த காலத்தை நடந்தவை, தற்பொழுது நடப்பவை, இனி நடக்க போன்று அனைத்தும் அறிவார்கள். இதுதான் அர்ஜுனனுக்கு குழப்பம். ஏற்கனவே 4வது அத்தியாயத்திலே குழப்பம் அடைஞ்சிருந்தார். இங்கேயும் இப்ப பகவான் சொல்றார். இது விளக்கத்தை அடுத்த அத்தியாயத்துல இன்னும் விரிவா பகவான் கொடுக்கிறார். அப்பதான் பகவான் என்ன பண்ற, 8வது அத்தியாயத்திலையும் 9வது அத்தியாயத்திலும் ராஜகுபியர், அதாவது ரகசியமான ஞானத்தோட கொடுக்குறாரு 9ல. அப்ப 10லயும் 11லயும் தான் பகவான் 11ல விராட் ரூபத்தை காட்டுறாரு. 9லயும் கேட்கலாம் திருப்பி அர்ஜுனன், அது எப்படி நடக்கிறத பத்தி எப்படி சொல்ல முடியும் நீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கும் விளக்கம் கொடுக்குறாரு. விராட் ரூபம் மூலியமாவே டைரக்டாவே காட்டுறாரு அவன். அப்ப பகவான் கிருஷ்ணர் எல்லா ஜீவாத்மாவும் நன்றி அறிவார். ஏன்னா பகவான் பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஜீவராசி இதயத்திலையும் பரமாத்மா குடிகொண்டிருக்கிறார். எல்லா செயல்களையும் அவர். ஆனா அந்த ஆத்மாக்கு, நம்மளுடைய ஆத்மா, நம்ம இருக்கிற ஆத்மா, இந்த உள்ள ஒரு ஆத்மா நம்மளை மட்டும் தான் தெரியுமே தவிர நம்மளை சுத்தி இருக்கிற எந்த ஜீவராசியை பத்தியும் தெரியாது அந்த ஆத்மாக்கு. ஆனா பகவானுக்கு தெரியும். பகவான் நம்ம பரமாத்மா ரூபத்துல நம்ம இதயத்தில் இருக்கிறார். ஆனா எல்லா ஜீவராசிக்குள்ளும் உள்ள இருக்கிறார். ஆனா ஆத்மாவுக்கு தெரியாது, பரமாத்மாவுக்கு தெரியும். பகவான் கிருஷ்ணர் முழுமையாக அறிந்தவர் என்பதை காண்பது அரிதுன்றார். இடத்துல பகவானே முழுசா யாருமே அறிய முடியாது. யாருமே, எந்த ஜீவாத்மாவும், எந்த உயர்நிலை பெற்ற ஜீவாத்மா கூட அறிய முடியாது. இப்ப தேவர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களா கூட அறிய முடியாது பகவானுடைய முழுமையாக. அப்ப பகவான் கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். இப்படி இந்த மேகத்தை சூரியனை மறைச்சா என்ன ஆகும் பாருங்க. அந்த இடம் கொஞ்ச நேரம் தான் மறைஞ்சிருக்கும், தற்காலிகம் தான் இருக்கும் இல்லைங்களா? அது போலதான் தற்காலிகமா மறைக்கலாம். ஆனா அத்தகைய மறைவு தனது எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே சூரியன் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை இல்லைங்களா? மேகத்துல எப்படி அது மாதிரிதான் பகவானுடைய அந்தரங்க சக்தி, அது அந்த மாயத்தால கட்டுண்டு கிடையாது, நாம தான் கட்டுண்டு இருக்கிறோம். நம்முடைய செயல் மூலியமா நம்மள மாய கட்டுண்டு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அப்ப பகவான் கிருஷ்ணர் ரூபம் பௌதிகமானது இருந்தால் அவரை எப்படி கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலத்தை அறிய கடினம் இல்லையா? 27ல எப்படி சொல்றாரு பார்ப்போம். அதோட கண்டினியூட்டி ரொம்ப அழகா இருக்கும் இந்த பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இத படிக்கிறீங்களா? 27வது ஹரே படிங்க. கிருஷ்ண பிரபுஜி. இப்ப ஹரே நம்ம கிருஷ்ணா. பௌதிகமானது இல்ல, அது உண்மைதான், அது ஒத்துக்கிறோம் சரி. ஆனா கிருஷ்ணருடைய உடம்ப கடைசியில அது எரிக்கிறாங்கன்றாங்களே, அப்ப பௌதிகம் இல்லாம எப்படி உடம்ப எரிக்க முடியும் பிரபுஜி? என்ன திருப்பி சொல்லுங்க மாதா, ரிப்பீட் பண்ணுங்க. அதாவது கிருஷ்ணருடைய தோற்றம் பௌதிகமானது கிடையாது, அவருடைய அந்தரங்க சக்தியினால வந்தது. அவர் விருப்பப்பட்டால் மட்டுமே தோன்ற முடியும், அதெல்லாம் ஒத்துக்கிறோம் சரி. ஆனா ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவருடைய இறப்பு, அந்த ஜரான்றவன் கொன்னுடுறான் இல்லையா, அப்போ அந்த உடலை அர்ஜுனன் ஒரு புதர்ல போய் எரிக்கிறானாம். அப்ப அந்த உடல் எப்படி வந்தது? பௌதிகம் இல்லைன்னா அவர் தன்னால மறைஞ்சு போயிருக்கலாம்ல? இல்ல இல்ல, அதுதான் நம்ம நிறைய இடத்துல மிஸ்டேக் பண்றோம். பின்னாடியே ஒரு லைனை கொடுக்குது, கர்ம வினைக்கு பகவானா இருந்தாலும் கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு.
அதான் அதுதான் சொல்ல வந்தேன். இப்ப என்னன்னா பகவான் வந்து ஒரு ஒரு அவதாரம் கொடுக்கும் போதும் அந்த லீலையோட உதாரணத்தோட கொடுக்குறாரு. இப்போ பகவான் சைத்தன்யர் வந்து அவதாரம் கொடுத்தாருன்னா எதுக்காக வர்றார்? பக்தர்கள் எப்படி மேன்மை அடைகிறாங்க, என்னுடைய பகவானுடைய உணர்வோடு செயல்படும் போது எவ்வளவு சந்தோஷம் அடைகிறாங்க, எவ்வளவு ஆனந்தம் அடைகிறாங்க, எப்படிப்பட்ட பக்தி கொடுக்குறாங்க பகவான் கிட்ட அப்படின்றதுதான். அதுக்காக தான் பகவான் வந்து சைத்தன்யரா அவதாரம் கொடுக்குறார். அவரும் பிறக்கிறார். அதே மாதிரி அதுலயும் சொல்றாரு, ஒரு தாசி வயித்துல பிறக்கிறேன்றார். தாசின்னா அவங்க தாயார் வயித்துல அவர் பிறக்கிறார் இல்லைங்களா? ரொம்ப அழகா ரஜினி தாயார் வயித்துல அவர் பிறக்கிறார். ஹரே கிருஷ்ணா, தவறா சொல்லிட்டேன். அவங்க தாயார் வயித்துல அவர் இல்ல தாசின்னா வேலைக்காரின்னு அர்த்தம் அந்த ஹிந்தி பாஷையில. அப்படி கிடையாது. தாசினா வந்து நாம தவறா எடுத்துக்கிறோம். தாசினா வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் தாசன், பிரபுஜி எல்லாம் தாசன், மாதாஜி எல்லாம் வந்து தாசன். அது வந்து பகவானுக்கு தொண்டு செய்யறது. தொண்டு செய்யறவங்க, அதாவது பகவானுக்கு வேலைக்காரங்களா இருக்கிறவங்க. ஆமா, தொண்டு செய்யறவங்க. அதான் தாசி. அது நீங்க அத மாதிரி சிறுமைப்படுத்தாதீங்க மாதாஜி. அது மாதிரி சிறுமைப்படுத்த கூடாது. நாம முன்னோர்கள் இல்ல தமிழ்ல வந்து தாசின்னா வேற மாதிரி அர்த்தம் வரும். அதுக்கு இல்ல, அது தவறு. அதே தவறுன்னு சொல்லப்படுது. அது தவறுன்னு சொல்லப்படுது. அது வந்து அந்த ஹிந்தியில வந்து பகவானுக்கு தொண்டு செய்பவர்களே தாசர்கள், தாசிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் மாதாஜி. இங்க தமிழ்ல வந்து நம்ம விலை மாதர்கள் சொல்லுவாங்க. அத வந்து இவங்க வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா அதை கொச்சைப்படுத்துறாங்க. அது முன்னோர்கள் அத வந்து தவறாக அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. தவறு அது. நம்ம நிறைய விஷயங்கள் அது மாதிரி நிறைய தமிழ்ல வந்து நிறைய தப்பா இது பண்ணிருக்காங்க. நம்ம அப்பப்ப சொல்லிட்டாக்க இப்ப வர்ற கேக்குறவங்களுக்கு அது ஒரு மாதிரி தோணாம போயிரும் இல்லையா? அதுக்குதான் சொன்னேன். அது அந்த வேதம் படிக்கும் போது அது ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, ராமாவதாரத்துல வாலிய மறைஞ்சிருந்து கொண்டாடல பிரபுஜி. ஆமா மாதாஜி. அந்த கர்ம வினைதான் நம்ம அடுத்த பிரிவில் அவருக்கு ஜரா இந்த அதுக்கு முன்னாடி ஒரு மன்னனா இருந்தவனா அந்த ஜரான்றது. ஆமா, அந்த ஸ்டோரி நம்ம இதுல நம்ம ஸ்ரீமத் பாகவத்துல வருது. பாகவத்துல சொல்லியிருக்கேன் அந்த கதையை. நானு இப்ப இடையில கூட சொல்லியிருந்தேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கேன். நீங்க சொன்னதை நான் எழுதியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. இந்த 27வது பதம் இத படிச்சிட்டீங்களா? இந்த பதத்தை வாசிக்கல பிரபுஜி. வாசிக்கல பிரபுஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் வாசிக்கவா பிரபுஜி? படிங்க மாதாஜி, படிங்க. எங்களுக்கெல்லாம் சரியா வாசிக்க தெரியாது, நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இச்சாத் வேஷ சமுத்தேன ஸ்வந்த மோகேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிச்சீங்க. பரதகுல தென்றலே, எதிரிகளை வெல்பவனே, விருப்பு வெறுப்பு, அதாவது விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளை மயங்கி உண்டைகள் மிகுந்த குழப்பத்தை. அப்போ இதுல இந்த பதம் வந்து நமக்கு என்ன புரிதல் அடைஞ்சிருக்கு? யாராவது விளக்க முடியுமா? இப்ப இந்த இடத்துல நம்ம நிறைய கேள்வியே கேட்கல. இதுல ஒரு சின்ன புரிதல் தான் நமக்கு எப்படி அடைஞ்சிருக்கும்னு பார்க்கலாம். இருமையில மயங்குறவங்கன்னா இது என் குடும்பம், என் வீடு, நானே இந்த வீட்டுக்கு அதிபதி அப்படின்ற ஒரு இவன் பெண்ணு, இவன் ஆணு, அந்த மாதிரி ஒரு இரண்டு நிலைமைகளையும் இருக்கிறவங்க. அவங்க வந்து உண்மையான கிருஷ்ண பக்தி தொண்டு இருக்கிறவங்க தான் நல்ல தெளிவான அறிவோட இருக்க முடியும். இந்த மாதிரி இருமை குழப்பம் எப்பயுமே அவங்களுக்கு இருக்கும். அவங்களால கிருஷ்ண உணர்வை அடைய முடியாது அப்படின்றதுதான் பிரபுஜி. ஓகே ஓகே ஓகே, சரி. இன்னும் டீப்பா சொல்லுங்க. இப்போ நீங்க சொல்லிட்டீங்க மாதாஜி. வேற யாரா சொல்லணும்? ட்ரை பண்ண பாருங்க. அதாவது இந்த பௌதீக வாழ்க்கையில ஈடுபடுற வாழ்க்கை இது வந்து நம்மால நடக்கிறதா இல்ல வேற யாரால நடக்கிறதா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். ஏன்னா பல செயல்களுக்கு நாம மட்டும் காரணம் இல்ல, சம்திங் எல்ஸ் இஸ் ஆல்சோ ஹேப்பனிங் அப்படின்றது ஒரு குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் இண்டிகேட் பண்றது. ஓகே பிரபுஜி, அழகா சொல்லிட்டீங்க. ஓகே,
சரி, இப்ப மாதாஜி பிரபு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கம் வேணும். என்ன சொல்றாங்க பாருங்க. பரதகுல தென்றலே, எதிரிகளை வெல்பவனே அப்படின்றாரு. யாரு? அர்ஜுனனை. விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகள் மயங்கி உள்ள எல்லா உயிர்வாடிகளும் சொல்றார். மிகுந்த குழப்பத்துடன் பிறந்து உள்ளனர் அப்படின்ற. அப்போ நாம என்ன மாதிரி நிலைமை இருக்கும் பாருங்களேன். பிறக்கும் ஆனா போதே குழப்பத்தோட அதுதான் நம்ம தேவை. இப்ப நாம கற்பனை. எல்லாருமே இப்போ சில பிரபுபாதாவுக்கு அவருக்கும் பிள்ளைகள் இருக்காங்க. ஸ்ரீமத சுவாமி ராகவேந்திராருக்கும் அவருக்கும் பிள்ளைகள் இருந்தாங்க. மகான்களுக்கும் குழந்தைகள் இருக்கு, செல்வந்தர்களுக்கும் குழந்தைகள் இருக்கு, வீடு வாசல் இல்லாதவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கு. ஆனா எல்லா குழந்தைகளுக்குமே என்ன சொல்றாரு தெரியுங்களா? மிகவும் குழப்பத்தோட தான் பிறந்துள்ளனர். ஏன்னா இந்த பௌதீக உடல்ல பிறக்கிறவங்க எல்லா ஆத்மாவுமே பௌதிகம் தான், மாயத்தால் கட்டுப்பட்டவங்க. மாயத்தால கட்டுண்டவங்க தான். அதை எப்படி வெளியே மீண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, இது அடுத்த பதம் நம்ம விளக்குது. எப்படி பாத்தீங்கன்னா, நாம பூர்ண ஜென்ம பாவம், அதாவது பாவம் புண்ணியம் பண்ணவங்கள அது ஏத்த மாதிரி தான் நமக்கு உடல் கிடைக்குது. ஆனா எல்லா ஆத்மாக்களுக்குமே குழப்பத்துல தான் பிறக்கிறாங்க. அது அது அந்த அவங்களுடைய செயல்பாடு எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்துல அவங்க என்ன புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க, அதை வச்சுதான் அடுத்த ஜென்மத்துல அவங்க அதுல மீண்டு வராங்க. இப்போ ஜடபரதர் இருக்கார். கடைசி இறக்க தருவாயில மான நினைச்சனால மானா வந்தார். அந்த மான இருக்கும் போதே அது உணரும் சக்தியை பகவான் கொடுக்கிறார். கொடுத்தனாலதான் அடுத்த பிறவிய ஒரு அந்தனர் குணத்துல பிறந்து ஒரு ஆத்ம தத்துவத்தை அழகா ஒரு மேன்மை அடைஞ்சு முத்தி அடைஞ்சு பகவான் லோகத்துக்கு போறாரு. அதே மாதிரிதான் எல்லாருமே, எல்லா ஜீவாத்மாவுக்கும் அப்படிதான். மனித பிறவியா கொடுத்த ஜீவாத்மா எல்லாருக்கும் அப்படிதான். இப்ப நம்ம ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு வீட்டுல பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா அந்த ஆத்மா போன ஜென்மத்துல ஒரு நல்ல காரியம் பண்ணி இருந்துன்னு வச்சுங்களேன், அவங்க ரொம்ப ஏழ்மையான வீட்டுல பிறந்திருந்தாலும் அவர் அறிவாளியா பிறப்பான். நிறைய அதாவது வேதம் படிக்கிறது, பகவானுக்கு பாராயணம் பண்றது, எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சு. அந்த அந்த ஆத்மாவுக்கு அந்த சக்தி இருக்கு. அப்ப அந்த சக்தி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அதனால என்ன ஆகுது பாருங்க, அந்த பேரண்ட் அந்த குழந்தைய பெற்றவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் மோட்சம் கிடைக்குது. இது கருட புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு ஏழையாக இருந்தாலும் அந்த ஆத்மா அந்த குழந்தைகள் மூலமாக பேரண்ட்டும் அவங்களுக்கு முன்னோர்களும் முக்தி அடைகிறாங்க. இது ரொம்ப அழகா சொல்லப்படும். இப்போ நாம நமக்கு பற்றற்ற தன்மையா நாம பகவானுக்கு பக்தி கொடுத்தாலும், பக்தி கொடுக்கிறோம், நாம மட்டும் மேன்மை அடையல. நமக்கு அடுத்த ஜென்மம், அடுத்த வாரிசு இருக்காங்க பாத்தீங்களா, அது 7 தலைமுறை. அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் 7 தலைமுறையும் முக்தி அடைகிறாங்க. எப்படி? நாம அனநிய பக்தியை பண்ணும் போதுதான். சவுண்ட் வருது, கொஞ்சம் குறைச்சிங்க. நம்ம அனநிய பக்தியை கொடுக்கும் போது நமக்கு முன்னாடி 7 ஜென்மங்கள் முக்தி அடைகிறாங்க. அதே மாதிரி நம்மளோட மூதாதையர்கள் 7 பிறவி முக்தி அடைகிறாங்க நம்ம செயலால, இல்லைங்களா? ஆனா அது எப்படி இருக்கணும்? அனநிய பக்தியில இருக்கும் போது. ஆனா அதே வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, பற்றற்ற தன்மை, யாரு மேலேயும் பற்று இல்லாம நீங்க உங்களுடைய பக்தியை கொடுங்க அப்படின்னு. நீங்க அண்ணனா இருந்தாலும், தம்பியா இருந்தாலும், அப்பாவா இருந்தாலும், அம்மனா இருந்தாலும், பேரனா இருந்தாலும், பிள்ளையா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், கணவனா இருந்தாலும் பற்றற்ற தன்மையா இருங்க. ஒரு லிமிட்டோட இருக்கணும். ஏன்னா அவங்க உள் விஷயத்துல இறங்கக்கூடாது. ஏன்னா இப்ப கட்டமைப்பு பாத்தீங்கன்னா, ஒரு சமுதாய கட்டமைப்பு பாத்தீங்கன்னா, ஒரு கனவின் மனைவினா ஒளிமறைவோடு இல்லாம வாழணும் அப்படின்னு இருக்கு. உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்களுடைய உள் விகாரத்துல உள்ள இறங்கி நாம ஆராயக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. நிறைய விஷயங்கள் பேதத்துல கொடுத்துருக்கு. இதுதான் என்ன சொல்றேன், அது பற்றற்ற தன்மையா இருக்க ஆரம்பிச்ச, நாம பழக ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கலாம். அப்போ மனைவியா இருந்தாலும் கணவனா இருந்தாலும் சரி, அவங்களுடைய உள் விகாரத்துல நம்ம உள்ள போய் நம்ம கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. அது அவங்களுக்கு கொடுத்த சுதந்திரம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். எப்படி? அது ஆன்மீகம் அழகாக இந்த வழியை நம்ம கொடுக்கணும். யாருமே நம்ம கூட வரப்போறது கிடையாது. வேதமா தான் சொல்லுது, யாருமே நம்ம கூட இருப்போம். உனக்கு பசிச்சா நீ தான் சாப்பிட்டாகணும். உனக்கு நோய் வந்தா நீ தான் மருந்து சாப்பிட்டாகும். ஆனாலும் குடும்பம் ஒரு கட்டமைப்பு, சமுதாயம், அந்த கட்டமைப்போட நாம உன்னுடைய கடமையை செய்யணும்னு சொல்லுவோம். அப்ப எல்லாருமே பிறக்கிற போது எல்லாமே குழப்பத்தோடு தான் பிறக்கிறாங்க. ஆனா அதை மீண்டு வர்றது எப்படின்னு பாருங்க. அடுத்த பதம் ரொம்ப அழகா இருக்கும், அதை பார்ப்போம். ஜீவாத்மா எப்படி மாயால் மறைக்கப்பட்டுள்ளது? விருப்பு வெறுப்பு. இப்ப இந்த இடத்துக்கு வருவோம்.
இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ் தொடங்குறாங்க, ஒரு பிசினஸ் தொடங்குறாங்க. எடுத்த உடனே லாபம் பார்க்க முடியுமா? கடினம் இல்லைங்களா? ஆனாலும் ஒரு 1000 ரூபாய் பண்றாங்க, ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா 2000 ரூபாய் கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க. அப்ப என்ன ஆகும் பாருங்க, ஏற்றத்தாழ்வு வரதான் செய்யும், விருப்பு வெறுப்பு வரதான் செய்யும், அப் டவுன் இருக்கதான் செய்யும். அதே 18 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. முதல்ல வந்து ஒரு தொழிலோ ஒரு ஏதோ ஒரு செயல் பண்றோம்னா ஃபர்ஸ்ட்ல நமக்கு ரொம்ப கடினமா தான் இருக்கும். நமக்கு லாபம் இருக்காது, நஷ்டம் இருக்காது, பெருசா லாபம் இருக்காது. போட்ட காசுக்கு கரெக்டா நாம இருக்கிறோம். முதல்ல கடினமா இருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதை முறைப்படுத்தி நாம செயல்பட நமக்கு லாபத்தை வர ஆரம்பிக்கும். முதல்ல கடினம் கசக்கும், அதுக்கப்புறம் இனிக்கும்ன்றாரு 18ஆம் அத்தியாயத்துல. அதே மாதிரிதான் நம்ம விருப்பு வந்தாலும் சரி, வெறுப்பு வந்தாலும் சரி, லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, இது ரெண்டுமே என்னால தான் வந்ததுன்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் சக்சஸ்ஃபுல்லா ஆகும். அவன் தான் பக்தி யோகத்துல சிறப்பா பண்ண முடியும். இப்போ ஒரு பிசினஸ் பண்ணவரு நஷ்டம் வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம், அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எடுத்த உடனே சமுதாயத்து மேல சொல்லுவார், கவர்மெண்ட் மேல சொல்லுவார், என் கூட வேலை பார்த்தவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லுவார், பேங்க்ல எனக்கு பிரச்சனைன்னு சொல்லுவார், ஏதோ ஒரு காரணம் சொல்லுவார். ஆனா அந்த காரணத்துக்கு யாருன்றத நீ காரணம் எல்லாம் இருக்கலாம், ஆனா செயல் யாரு? நீ தானே பண்ண. அது உண்மையை ஒத்துக்கணும். அந்த என்ன எங்க இடத்துல பிரச்சனை, அந்த பிரச்சனை சரி பண்ணணும், அதை பேச மாட்டாங்க. அந்த பௌதிகத்துல நஷ்டத்தை பத்தி தான் சொல்லிட்டு இருப்பாங்க, அது என்ன ப்ராப்ளம்ட்டு. அது எங்க வருதுன்னு பாருங்க. அப்ப அந்த விருப்பு வெறுப்புன்றது வர என்ன பண்ணும்? அது பௌதிகம். அப்ப அது ஆன்மீக தன்மையோட அவர் தொழில் பண்றாருன்னு நினைச்சீங்களேன், கண்டிப்பாக நஷ்டமே வராது. அதிகம் சீல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கும். ஒரு தொழில் பண்றது எப்படி தொழில் பண்ணணும்ன்றது கூட அழகா விளக்கம் கொடுக்குறாரு. ஒரு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் வட்டி எவ்வளவு, பேங்க் வட்டி 2 பைசாவா 1 பைசாவா எவ்வளவு வட்டி வருதோ அந்த வட்டி ஒண்ணு. ரெண்டாவது, உனக்கு கூட வேலை செய்யறவனுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்துல எவ்வளவு மேன்மை எவ்வளவு அவனுக்கு செய்ய முடியும், எவ்வளவு சம்பளம் கொடுக்க முடியும்னு நிர்ணயிக்கணும். அவனுக்கு போதுமான அளவுக்கு நிர்ணயிக்கணும். லாபத்துல வந்தா அவனுக்கு ஒரு 10%, 15%, 20% கொடுக்கணும். லாபம் வந்தா, சம்பளம் வந்தா கொடுத்தா மட்டும் பத்தாது. லாபம் வந்தாலும் அவனுக்கு ஒரு 15%, 20% கொடுத்தாதான் அவன் ஹாப்பியா வேலை செய்வான், தப்பு நடக்காது. நம்ம சீல பிரபுபாதா அதுக்கு ஒரு புக் எழுதியிருக்காரு, ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. பிசினஸ் எப்படி பண்ணணும், சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும் அப்படின்றது. போர்டு கம்பெனி ஓனருக்கு ரொம்ப அழகா அவர் சொல்லி கொடுத்திருக்காரு. ஏன்னா அவரு பகவானுடைய சீல பிரபுபாதாவுடைய சிஷியன் அவரு. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அந்த வெறுப்பு விருப்பு வர்றது எப்படின்னா பௌதிகத்துல இருக்கும்போது தான் வரும், ஆன்மீகத்துல இருக்கும்போது வரவே வராது. ஆன்மீக செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. பிரபுஜி நீங்க சொல்ற கரெக்ட் தான். நீங்க சொல்றது அப்படி அந்த மெத்தட்ல இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, வளர்ச்சின்றது ரொம்ப படிப்படியாகவும் ரொம்ப லிமிட்டடாகவும், அதாவது ரொம்ப எய்ம் அதிகமா வச்சுக்க முடியாதபடியும் கரெக்டா இருக்கிற மாதிரியும் சொல்லும் போது வளர்ச்சியும் அதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்குன்றது ஒரு விதத்துல கரெக்ட். சஸ்டைனபிலிட்டி இருக்கும் அதுல. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இன்னும் பண்ணு, 10x பண்ணு, 2x பண்ணு, 3x பண்ணுன்னு தானே எதிர்பார்க்கிறோம் நாம. அந்த ப்ரெஷர் கொடுக்கறதுனால தானே இந்த பிரச்சனைகள்லாம் வருது நமக்கு. இப்போ நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட். ஒரு மனிதன் வந்து இப்ப நம்மளே எடுத்துக்கோங்களேன், நாம வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிச்சா போதுன்னா ஒரு 10,000 ரூபாய் காணாது, 1 லட்சம் ரூபாய் வேணும். 1 லட்சம் ரூபாய் வேணும் இல்ல, 10 லட்சம் ரூபாய்க்கு சம்பாதிக்கிறதுக்கு போறதுக்கு தான் எல்லா ப்ரெஷரும் பண்றோம். 100% இது ரொம்ப கரெக்ட். இப்ப என்ன ஆகுதுன்னா பிரபுஜி, இது கலிகாலம், இப்படித்தான் இருக்கும். அதான் ஆரம்பத்திலேயே இல்ல மாதாஜி, இல்ல ஒரு நிமிஷம் பிரபுஜி சொல்லிட்டு என்ன சொல்றாரு சொல்லுங்க பிரபு. நீங்க கரெக்டா சொல்றீங்க. இந்த பிரஷர் போடுறதுக்கு காரணம் நாம தான். 100% நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட். ஆனா இந்த சமுதாயமும், இந்த சொசைட்டியும், ஃபேமிலியும், பியர் லெவல் ப்ரெஷரும் எல்லாம் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு வருது. இந்த மனிதன் இதை எதிர்த்து நிக்கிறான் பாத்தீங்களா? நான் வந்து growth கம்மியா போனாலும் சஸ்டைனபிலிட்டி இருக்குன்னு சொல்றான் பாத்தீங்களா? இந்த ஆன்மீகத்துல இருக்கிறது ஹையஸ்ட் ப்ரெஷரா தான் இருக்க போறது அவனுக்கு. இதை விட இது ப்ரெஷர் அதிகமா தான் இருக்க போறதுன்றலாம். ஏன்னா இது அவ்வளவு லேசப்பட்ட விஷயம் இல்ல. இப்போ உங்க வீட்டுல நீங்க வந்து சொல்றீங்க, பிரபுஜி நான் வந்து என் பார்மசிட்டிக்கல் பிசினஸுக்கு 5% மேல போதும், 2 பெட்ரூம் வீடு இருந்தாதான் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க வீட்டுல இருந்து 10 ப்ரெஷர் வரும். உங்களுக்கு வியாபாரமே பண்ண தெரியல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மத்தவங்க எல்லாம் பண்றாங்களே அப்படின்ற மாதிரி வருத. இந்த நல்ல விஷயங்களை மேனேஜ் பண்றதுக்கு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரெஷர் தேவைன்றா. கரெக்ட். அது நீங்க சொன்னீங்களா பிரபு, இது 100% என் லைஃப்ல நடந்துட்டு இருக்கு, இப்போ நடந்துதான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா குளோப் இன்ஜினியரிங் சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சு நடத்தினேன்.
ஆர்எஸ் என்டர்பிரைஸ் வந்து ஒரு கம்பெனி வச்சு நடத்திருந்தேன். அப்புறம் வந்து எஸ்கேகே இண்டஸ்ட்ரீஸ் சொல்லிட்டு 3 கம்பெனி வச்சு நடத்தினேன். இப்ப எல்லாருமே விட்டுட்டு ஒரே ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறேன், ஆர்எஸ் என்டர்பிரைஸ் போட்டுட்டு. இதுல வந்து ஒரு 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 டைப்பர் மட்டும் போட்டு பார்மஸில் தான் நான் இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு, ஏன்னா அப்போ வந்து சம்பாரிச்சது ஒரு மாசத்துக்கு 4 லட்சம் 3 லட்சம் அப்படியே நம்ம ப்ராஃபிட் எடுத்துட்டு இருந்தோம். இப்ப இந்த பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்ச பேர் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டேன்னா எப்படி க்ளோஸ் பண்ணிட்டேன்னா, என் தம்பி கிட்ட ஒப்படைச்சிட்டேன். எப்ப நீங்க பாத்துங்க, வருவாய் ரொம்ப ஈட்டாதீங்க, ஒரு அளவுக்கு லிமிட்டா எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது எனக்கு உகந்தது அல்ல, எனக்கு இது சரியா வராது. ஆனா வேலை செஞ்சவங்க எல்லாரையும் காப்பாற்றணும். அதனால நீங்க வந்து அதை பாத்துங்க, தொழில் நல்லபடியா பண்ணுங்க அப்படின்னு நான் அப்படியே இது பண்ணிட்டேன். ஒண்ணு மட்டும் வச்சு பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் பாத்தீங்கன்னா என் ஸ்டாஃபுங்களை சொல்லிடுறது, இவ்வளவுதான் சேலரி கிடைக்கும், இப்படிதான் இருக்கும், இப்படிதான் ப்ராஃபிட் இருக்கு. ஓப்பனாவே பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் சுருக்கிக்கிட்டேன். ஆனா எங்க வீட்டுல நீங்க சொல்ற மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்கு. இப்ப நம்ம இன்ஜினியரிங் படிச்சோம், ஏதோ ஒண்ணு வருமானம் பண்ணிக்கிட்டோம், ஏதோ சேர்த்து வச்சிருக்கோம், அதனால தப்பிக்கிட்டோம். ஆனா இல்லாதவங்க பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது ரொம்ப கடினம் தான். நீங்க மாதாஜி சொல்ற மாதிரி, நீங்க சொல்ற மாதிரியும். ஆனா அதை வந்து முதல்ல அப்படிதான் நினைச்சேன், எப்படி ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்ட்டு. ஆனா பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்க என்ன ஆச்சுன்னா, எங்க வீட்டுல இருக்கிறவங்க, எங்க சமுதாயத்துல என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே பக்குவம் அடைஞ்சிட்டாங்க. சரி, இவர் இப்படிதான், இனி இப்படிதான் இருப்பாரு, அவர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு விலக ஆரம்பிச்சுட்டாங்க. என்கிட்ட விலகுன்னா இந்த விஷயத்துல இருந்து விலக ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபேமிலி எல்லாமே, சமுதாயத்தை எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறாங்க, எல்லாம் பேசின்னு தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இவருடைய கட்டமைப்பு இப்படிதான் ஆயிடுச்சு, இனி இவர் தான் இருப்பார், ஆனா இவர் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு விலகிட்டாங்க. ஆனா முதல்ல ஆரம்பத்துல நீங்க சொல்றது கடினம் தான். ஆனா அதே வந்து பகவான் வந்து 6வது அத்தியாயத்துல அர்ஜுன்கிட்ட சொன்னார் பார்த்தீங்களா, இந்த செயல்லாம் பண்றது கடுமையா தான் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா அதை நீ பயிற்சி பண்ண எல்லாமே சரியாரு. இது காலம் நிர்ணயிக்கும். அதே போலதான் நமக்கு எல்லா பிரச்சனை வரும். இதே 18 அத்தியாயத்தையும் தான் சொல்றாரு பகவான். இதை நீங்க ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்துல கடினமா இருக்கும், அது நீ முறைப்படுத்தி நீ செயல் பண்ண எல்லாமே பக்குவம் ஆயிடும்ன்றார். இது வாழ்க்கை, இதுதான் தத்துவம் சொல்ல முடியும். அப்ப அந்த விருப்பு வெறுப்புன்னு சொல்றதை பாத்தீங்கன்னா, இதை நாம ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம வந்து அது ரொம்ப ஈஸியா ஆயிடும். ஏன்னா அர்ஜுனன் வந்து முதல் அத்தியாயத்துல அப்படிதான் இருக்கிறான். காந்திபதி ஏன் தூக்கி போடுறான், அவனுக்கு ஒரு மாதிரி இதாயிடுச்சு. அவனுக்கு ஒரு செய்யற செயல் சரியில்லை அப்படின்னு ஒரு வெறுப்பு தன்மை வந்து காந்தி கீழே போடுறான். அதுதான் பகவான் 2வது அத்தியாயத்துல அது மாதிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஒரு முயற்சி எடுக்கிறியா, அந்த முயற்சியை செய், அது கரெக்டா ஆத்ம தத்துவம் மூலியமாக செய்கின்றார் பகவான். இப்ப மாதாஜி சொன்னதும் பிரபுஜி, இது கலிகாலம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த கலிகாலத்தையும் நாம மேன்மைப்படுத்த முடியுன்றார். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மகாத்மாக்கள்லாம் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி செயல்படுங்க, ஆன்மீக தன்மையோடு செயல்படுங்க. நீங்க நான் இல்ல, இது உடல் நான் கிடையாது, நான் செல்வம் இல்ல, நான் ஜீவாத்மா, பகவானுடைய நித்திய சேவகன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மார்க்கம் எடுத்துட்டோம்னா, ஒரு தாக்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுல மாற்றம் கண்டிப்பா வரும் அப்படின்னு தான் வேதம். இதே ஸ்ரீமத் பகவத்கீதையும் தான் சொல்லுது. அதுதான் பகவான் சொல்றாரு, இந்த ஜீவாத்மா, எல்லாரும் ஜீவாத்மாவும் மாயால் மறைக்கப்பட்டு உள்ளது. எப்படி மறைக்கப்பட்டுள்ளது? ஆசை, மோகம், இதனால வரும்போது தான் மறைக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் நீங்க இல்லைன்னு நினைச்சிட்டு நாம பண்ணி பாருங்களேன், அந்த விருப்பு வெறுப்பு இல்லைன்னு நினைச்சு பாருங்களேன், நம்ம என்னைக்குமே வந்து பக்தி மார்க்கம் தான். இப்ப 28வது பதம் பாருங்க, எப்படி சொல்ல வர்றாரு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 28 நான் படிக்கிறேன். ஏஷாம் த்வந்தக தம் பாவம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தே த்வந்த் பமோஹ நிர்முக்தா படிஜந்தே மாம் த்ருட டிவ்ரதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு உள்ளதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டு இருக்கிறார்களோ, அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார். இப்போ போன பிரிவில, இப்ப இப்பிரிவில கூட பாருங்கன்னா, இப்ப பிரசன்ட் நாமோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ, இல்ல ஒரு 10 நாள் முன்னாடியோ ஒரு புண்ணிய காரியம் செஞ்சோம்னா அதோட பலன் இந்த காலத்திலேயே அனுபவிக்க முடியும்ன்றார். வேதமா தான் சொல்லுது. முற்பிரிவிலும் இப்பிரிவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு அப்படின்றார். எவர்களது பாவ விளைவுகளை முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, அப்போ எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார் என்றார். அப்போ பகவானுடைய பக்தியை ஈடுபடுறது கூட பாத்தீங்கன்னா, நாம புண்ணிய காரியம் பண்ணாதான், பகவான் நினைச்சாதான் இந்த கண்டிமாலை போட முடியும், பகவான் நினைச்சாதான் இந்த குடிமி சிகா விட முடியும், பகவான் நினைச்சாதான் பகவானோட நாமத்தை வைக்க முடியும் நெத்தியில.
அவர் நினைச்சாதான் நம்ம பக்தியை செய்ய முடியும். சிவனும் அதான் உத்தர சம்பிரதாயத்திலும் அதான் சொல்லப்படுது. அவர் நினைச்சாதான் செய்ய முடியும். ஏன்னா நம்மளுடைய புண்ணிய காரியம் செய்யும் போதுதான். அதுக்கும் பகவான் சொல்றாரு, நீ உன்னுடைய புண்ணிய காரியம் செஞ்சேன்னா நீ எல்லாருமே மேன்மை அடைய முடியும். இல்லைன்னா திலகமிட முடியாது, கண்டி மாலை போட முடியாது, சிகா விட முடியாது, பக்தி மார்க்கத்துல ஒரு நாள் நிக்கவே முடியாதுன்றார். அப்போ நாம பாவம் செஞ்சோம்னா பகவத்கீதையை படிச்சா கூட நமக்கு மண்டியில் நிக்காது. நம்முடைய செயல் இருக்கணும். படிச்சா மட்டும் போதுமா? நம்முடைய செயல் இருக்கணும். அதான் பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, எண்ணமும் செயலும் ஒன்னா இருந்தாதான் பூர்ணம் அடைய முடியும்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம என்ன இருக்கு, பகவத்கீதை படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதை செயல்ல கொண்டு வருமா? கிடையாது. யாராவது கொஞ்சம் பேர் தான், ஒரு 100 பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு 10 பேர் செயல்ல கொண்டு வருவாங்க. நீ 90 பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை, பொருளாதாரம் பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க தள்ளி போட்டுனே வரும். ஏன்னா அவங்களோட சூழ்நிலை அதை மாதிரி கொண்டு போகும். தவறு இல்லை. ஆனா அடுத்த பிறவிலையாவது கண்டிப்பா பகவான் அந்த ஞானத்தை கொடுப்பாரு. நம்ம என்னைக்கு பக்தி யோகத்திலேயோ பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ, லீலையோ வைபவமோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, அது புண்ணிய காரியம்தான். ஆனா கண்டிப்பாக அடுத்த செகண்டோ, அடுத்த வருஷமோ, இல்ல 10 வருஷமோ, இல்ல அடுத்த பிறவியோ அது முத்திக்கான வழிதான் அது. அதுக்காக பகவத்கீதையை படிக்காம இருக்கக்கூடாது, தெரியாம இருக்கக்கூடாது, புரிஞ்சுக்கணும். நம்மளால செய்ய முடியலன்னா நம்முடைய கர்மா நினைக்கணும். அதை நம்ம கர்மா நினைச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த செய்யணும். கண்டிப்பா நம்ம செய்ய முடியும். பகவான் நமக்கு அந்த அனுகிரகம் கொடுப்பார். ஏன்னா அவர் நினைக்கணும், நம்ம செயல்ல மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் கண்டிப்பாக மன உறுதியுடன் ஈடுபடுவான்றார். அப்போ முப்பறிவிலும் இப்பறிவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்கள் பாவலைகளை விலை முழுமையாக பண்றானோ கண்டிப்பாக இருமையில் பூர்ண விடுபட்டு இருக்கணும். இப்ப இந்த 6 விதமான செயல்பாடு பாருங்க. முற்பறிவிலும் இப்பறிவிலும் சொல்றாங்க. இப்ப நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு குழந்தை பிறகுது, 5 குழந்தை பிறகுது, ஒரே மாதிரி பிறகு, ஒரே டைம்ல பிறகுதுன்னு. அப்போ அந்த குழந்தைகளோட பாவ புண்ணியம் பாருங்க. ஒரு தாய்க்கு வீடு வாசலே இல்லை, ஒரு தாய்க்கு நிறைய சொத்து இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதுலயும் ஏற்ற தாழ்வு இருக்கு. ஆனா ஒரே மாதிரிதான் ஒரே டைம் தான் குழந்தை பிறகுது, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்கணம், ஒரே ராசி. ஆனா பிறக்கும் போது என்ன ஆகுது பாருங்க, குழப்பத்தோட தான் பிறக்கிறாங்க. ஆனா போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணாங்களோ அந்த புண்ணியம் தகுந்த மாதிரி அங்க வாழ்க்கையை மேம்படுத்த பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அப்ப இருமிலிருந்து பூர்ணமாக விடுபட்டு, மயக்கத்திலிருந்து விடுபட்டு பக்தி தொண்டின் உறுதியோடு ஈடுபடுவார். ஒரு ஏழை குடும்பத்துல உறவினரே இல்ல, தாய் மட்டும்தான் இருக்கிறாங்க, யாருமே இல்ல. ஆனா குழந்தை ஜனிக்குது. ஜனிச்ச பிறகும் பாருங்க மேன்மை அடையுது. ஏன்னா போன ஜென்மத்துல புண்ணிய காரியம் பண்ணி அந்த தாய்க்காக அது பிறகுது. சோ இது மாதிரி கருட புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. பாவ விலையிலிருந்து முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளது. அப்ப பக்தி யோகம் தான். நாம எப்படி பிறந்தோன்றது இல்ல, நாம எப்படி வந்தோம், நாம என்ன செய்யறோம், என்ன பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கலாம், அந்த வாழ்க்கை மேன்மையடையும். இது சாதாரணமா எல்லாரும் ஒரு ஞானிகள் சொல்ற விஷயம் தான் இது. ஆனா அதே வேதங்கள் மூலியமா நாம ஒரு பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது, பக்தர்கள் சங்கத்திலையும் சரி, ஒரு சாது சங்கத்துல இருக்கும்போது தான் நாம கண்டிப்பா மேன்மை அடைய முடியும். இப்ப இந்த மாதிரி ஒரு சங்கம் நாம ஏற்படுத்தி நாம பகவத்கீதை படிக்கிறோம்னா, இது கண்டிப்பா ஏதோ ஒரு ஜென்மத்துல நாம இந்த ஜென்மத்திலயோ போன ஜென்மத்திலயோ புண்ணிய காரியம் பண்ணிருக்கோம். அதனாலதான் இந்த மாதிரி புக் எல்லாம் படிக்க முடியுது. இல்லைன்னா படிக்கவே முடியாது. இப்ப நிறைய வீட்டுல பாருங்களா, பகவத்கீதை புக் எல்லார் வீட்லயும் இருக்கும், இல்லாத வீடே இருக்காது, இருக்கும். ஆனா அதை படிக்கிற எண்ணமே வராது, எண்ணமே இருக்காது. இந்த மாதிரி சங்கத்துல இருக்கும் போதுதான், பக்தர்கள் சங்கத்திலயோ சாது சங்கத்துல இருக்கும் போதுதான். அதான் ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார், தூய பக்தரின் சங்கத்தினால் மட்டுமே சாத்தியப்படும். ஒரு ஒத்த மனுஷனா போய் ஸ்ரீல பிரபுபாதா போறீங்க, அமெரிக்காவில போய் எப்படிப்பட்ட ஊர் அது, அந்த ஊர்ல போய் எப்படி எப்படி பண்ணிருக்காரு பாருங்க, எவ்வளவு கோயில் கட்டியிருக்காரு, உலகம் ஃபுல்லா கோயில் கட்டிருக்காரு, ஒத்த ஆளா இருந்து பண்ணியிருக்காரு. எப்படி போறோம், இதெல்லாம் பகவானுடைய அனுகிரகம் இல்லாம நடக்காது. கழுத்துல கண்டி மாலை போறதுன்னா பகவானுடைய உத்தரவாதம் இல்லாம போட முடியாது. நெத்தில நாம வேடுறோம்னா பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானுடைய தூய பக்த சங்கத்துல கண்டிப்பாக சாத்தியப்படும் சார். 29 ரொம்ப அழகா கொடுக்கிறார், இதையும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே ஜரா மரண மோக்ஷாய மாமாஸ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விதுஹு கிருஷ்ணம் அத்யாத்ம கர்ம சாகிலம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இங்க என்ன சொல்றாரு பாருங்க, முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே என்றார். இந்த இடத்துல பாருங்க, மரண நேரத்திலும் சரி, முதுமையில் இருக்கும் போதும் சரி, விடுபட முயலும் அறிவுடையோன்றார். அப்போ பக்தி தொண்டு, இப்ப நாம வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, பிறந்த குழந்தையிலிருந்தே பக்தி யோகத்துல வர்றது அது மேன்மை அடைஞ்ச ஆத்மா. போன ஜென்மத்துல புண்ணிய காரியம் பண்ணி பகவானுடைய பக்தியோட அது செயல்பட்டு இருக்கு. ஆனா அது பூர்ண அடையாம தான் அடுத்த பிறவி கிடைக்குது. அதுக்கு கிடைச்சது இல்லாம அந்த குழந்தையிலிருந்தே அது பக்தி மார்க்கத்துல போகுது, நம்ம பிரகலாத மகாராஜா மாதிரி. ஆனா 60 வயசு பிறகும் பக்தி கொடுக்கறதுக்கு இருக்காங்க, 50 வயசுல இருக்கிறவங்களும் பக்தி கொடுக்குறாங்க, 40 வயசுலயும் பக்தி கொடுக்குற இருக்காங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீ எப்ப ஜனிச்சியோ, எப்ப ஞானத்தை எல்லா விதமான ஞானம் உனக்கு தெரிய வந்ததோ, தன்னுடைய காலில் நிக்க ஆரம்பிச்சிட்டியோ, அப்பவே நீ ஞானத்தோட பகவானுடைய வேத படிக்க ஆரம்பிச்சுனாவே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்நாள்லயே முக்தி கிடைக்கின்றது, வாழ்நாள்லயே முக்தி கிடைக்கும். ஆனா 60 வயசு பிறகு நம்ம எல்லாம் ஓடி ஆடி ஒழிஞ்ச பிறகு நம்ம பக்தி கொடுக்கும்னு சொல்றது பாத்தீங்கன்னா அது பயம், பயத்தினால வருது. ஆனா அதையும் பகவான் ஏத்துக்கிறார். முதுமையில் இருந்தாலும் பரவாயில்ல, நீ மரண நேரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, இறக்கும் தருவாளியாவது பகவானை நினைன்றார், என்ன நினைன்றார், விடுபட முடியும்ன்றார். பக்தி தொண்டின் மூலம் தான் என்னுடைய அடைக்கலம் புக முடியும்ன்றார். திவ்யமான செயலை பற்றி அனைத்தும் அறிவதால் அவன் உண்மை, அவனை பிரம்மன் என்றார். அப்போ மற்ற வகையான பக்தர்கள் முதுமை மரண நேரத்தில் கூட விடுபட முடியும்ன்ற அந்த கன நேரம் நினைச்சா கூட, அதாவது நம்முடைய முகுந்த மாலால ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. முகுந்த மாலால இல்லைங்களா, அப்போ ஸ்லோகத்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அடே உன்னால வாதம் கவ்வம் பிக்கம் எல்லாம் உன்னை அடைச்சிக்கிட்டு கை கால் விழுந்து கண்ணு தெரியாம காலு தெரியாம ஏதோ ஒரு ப்ராபத்துல கடந்தா போது நினைச்சோன்னா, ஆனா பகவான் கண்டிப்பாக உன்னை அனுகிரகம் கொடுப்பார். குலசேகர ஆழ்வார் ரொம்ப அழகா பாடிட்டு போயிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, இந்த பஜன் கிளாஸ்லயும் இந்த பாடல் சொல்லி கொடுத்திருக்காங்க, இந்த மூர்ண மாலா மாதிரி. மனம் வெந்துடலம் கிளமாகி தளர்ந்த பில் நோயில் நடுங்கிடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாது, அன்று நீ வர இன்று உன்னை அழைக்கிறேன், வரம் தருவாய் ஹரி நாராயணன். ஈடு கொபை என ஈழை நடுக்கிடும், அந்த மாதிரி யமதூதர்கள் வந்து நிற்கும் போது, சுற்றத்தார் என்னை சூழ்ந்திருக்கும் பொழுது மனம் எண்ணிடுமோ தெரியாது அப்படின்னு எங்க ரிலேஷன் ஒரு சீனியர் டிவோட்டி அவங்க இதை அடிக்கடி எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு இறந்த வீட்லயும் இதை படிச்சாங்க இந்த பாடல். ரொம்ப நல்லது. இன்று உன்னை அழைக்கிறேன், வரம் தருவாய் ஹரி நாராயணா அப்படின்னு வரும். இது நீங்க சொன்னது இது முகுந்த மாலால ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு 40 இதுதான் இருக்கும், ஆனா அவ்வளவு நல்லா இருக்கும். அது முகுந்த மாலா புக் எல்லாம் வாங்கி படிங்க. சில பிரபுபாத கூட அழகா விளக்கம் கொடுத்திருக்கிறார். குலசேகர ஆழ்வார் எவ்வளவு அழகா அதை பாடி இருக்கிறாங்க. ஆண்டாள் தாயார் எவ்வளவு அழகா பாடி இருக்கிறாங்க. ரொம்ப அழகா இருக்கும், அதெல்லாம் படிக்க படிக்க ரொம்ப அழகா இருக்கும். சோ அந்த மாதிரி நாம பக்தி மார்க்கத்துல இருந்தாவே போதும். இப்ப ஜடபரதர் கதை யாராருக்கா தெரியும்? ஜடபரதர் விடுங்க, சரி. ஒருத்தர் இருக்கார், நம்ம பகவத்கீதை படிச்சிருக்கோம், ஸ்ரீமத் பாகவதம் படிச்சிருக்கிறோம். யாரு தெரியுமா? சரி, அவர் கதையை சொல்றேன், அப்புறம் அவர் பேரை சொல்லுங்க. ஒரு அந்தனர் குலத்துல பிறக்கிறார், ஒரு நல்ல வைஷ்ணவர் குடும்பத்துல பிறக்கிறார். தாய் தந்தை சொல் பேச்சை கேட்கிறார். அவருடைய குரு வந்து அவர் சொல்றதை கேட்கிறார். எல்லா விதமான காரியங்களும் பிரம்மச்சாரி விரதமும் இருக்கிறார். இப்ப பிரம்மச்சாரி விரதம் இருக்கிற டைம்ல கடைசி காலகட்டம் அது, அவர் வாலிப பருவம் வருது, முடிகிற ஸ்டேஜ். அதுக்கு அடுத்து கரகசனம் ஆகலாம், இல்லைன்னா இருக்கலாம். அந்த மாதிரி பிரம்மச்சாரியா இருக்கிறார். அப்ப அந்த நேரத்துல அவருடைய தந்தையார் சொல்றார், போய் காட்டுல போய் தர்புள்ளிய பறிச்சுக்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. எப்பவும் வழக்கமா சொல்றது போற அனுப்பிச்சு விடுறாரு. சரி, அவர் என்ன பண்றாரு, அந்த ஆத்மா போயிட்டு தர்புள்ளிய பறிக்க போகுது. போற இடத்துல ஒரு வேசியை பார்த்துருக்கு. ஒரு வேசியாகப்பட்டவள் என்ன பண்றா, அந்த இடத்துல வந்து ஒரு ஆடவனு கூட அதை பார்த்துட்டாரு. யாரு? இவரு. இந்த ஆத்மா பார்த்துடுச்சு. பார்த்த உடனே அது அந்த வேசி மேல மோகமாயிட்டாரு இவரு. அந்த மேசி மேல மோகமானது பிறகு அந்த வேசியோட வீட்டுக்கே போய் கடைசியில அவர் கூடவே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு அந்தனர் கூட அஜாமிலன். அஜயமிலன். ஓகே, அதே
இப்ப அந்த வேசி குடும்பத்திலே போய் அங்கேயே போய் அவளை திருமணம் கூட பண்ணாம அவரு கூட ஈடுபாடா இருந்து அவர் மூலியமா அந்த தாய் மூலியமா அவர் 10 குழந்தை பெற்றிருக்கிறார் வேசி மூலியமா. வேசியாகப்பட்டவள் சமுதாயத்துல எப்படிப்பட்டவங்க பாருங்க, வேதம் சொல்லுது 7 கல்பம், பிரம்மாவுடைய 7 கல்பம் வரைக்கும் மரணலோகத்துல இருக்கணும், அதல பாதாள கிடக்கணும். அவன் வேசியாகப்பட்டவன் அங்கதான் உள்ள இருக்கணும். 7 கல்பம்னா பாருங்க, பிரம்மாவுடைய 7 கல்பம் 7 நாள் அது வரைக்கும் உள்ள. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஒரு 10 குழந்தைய அந்த மூலியமா பெற்றெடுக்கிறார். 10வது குழந்தைய தெரியாம நாராயணன்னு பேரை வச்சுட்டார். 10வது குழந்தைய நாராயணன் பேரை வச்சதும் இல்லாம அந்த குழந்தை மேல ரொம்ப பாசம். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இவர் செய்யாத அட்டகாசமே கிடையாது. கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது, வழிப்பறி பண்றது, என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லா சண்டால குணத்திலையும் பண்றார். ஒரு அந்தனர் குளத்துல பிறந்து ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருந்தவர் ஒரு வேசியை பார்த்ததுனால இவ்வளவு ப்ராப்ளம் வந்துருச்சு. அவரு ஒரு பிராமணன்றது என்ன இல்லாம பண்ணிட்டார். பண்ணது மாத்திரம் இல்லாம அந்த 10வது குழந்தைய நாராயணன பேரை வச்சு மரண படுக்கையில 88 வயசு வரைக்கும் கடந்திருக்காரு. தப்பா பண்ணிட்டு இருக்காரு லைஃப். மரணத்துல படுத்துன்னு கிடக்குறாரு. உடனே அங்க சொல்லிட்டான் யம தர்மராஜா, அவனை பிடிச்சி இழுத்துனோடா போயிட்டு. 4 பேர் வந்துட்டாங்க. வந்து அவர் தூக்கம் வந்துட்டாங்க. அவரை போட்டு வலிக்கிறாங்க. வலிக்கும் போது அது இவர் தெரியாமையோ தெரிஞ்சோ தெரியாமவோ தன்னுடைய மகன் நினைச்சுதான் அவரு கூப்பிட்டாரு. நாராயணா நாராயணா என்னை காப்பாத்துறா, நாராயணா என்னை காப்பாத்துறா, நாராயணா காப்பாத்துறான்ட்டார். உடனே விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாங்க, பகவானோட தூதர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா அவரு அஜிமுலான்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மகனை தான் அவர் கூப்பிட்டாரு. ஏன்னா அவனுக்கு எப்பவுமே அஜிமுலான் என்ன பண்ணுவான்னா, டே நாராயணா தண்ணி விடுறா, டே நாராயணா தூக்கி விடுறா, நாராயணா வெளியே நடந்து போலாம் வாடா, டே நாராயணா என்னை உட்கார வைடா, வாராயணா நிக்க வைடா, இப்பயே அந்த குழந்தையே சொல்லிட்டு இருப்பான் அஜிமுலா. அதனாலதான் இந்த மரண படுக்கையில இந்த யம தூதர்கள்லாம் பார்த்து பயந்துட்டு என்ன இது மாதிரி வலிக்கிறாங்கடா, என்னை காப்பாத்துறா காப்பாத்துறா நாராயணா நாராயணன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில என்ன ஆச்சு, வைகுந்தத்துல இருந்து ரதமே வந்துடுச்சு. வந்து பரமாத்மாவே வந்துட்டார், கீழே வந்துட்டார். 4 கை சுரூபத்துல 4 பரமாத்மா வந்து நிக்கிறாங்க. 2 பேருக்கு சண்டை நடக்குது. யார் யாருக்கு, யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் 2 பேருக்கும் சண்டை போடுங்க. டேய் பகவானுடைய பக்தன் அவன், பகவான் நாமத்தை சொல்லிட்டான் அப்படின்னு. உடனே அவங்க வாதம் பண்றாங்க, ஐயா அவன் சண்டால புத்தியில இருந்தான், நிறைய கொலை பண்ணியிருக்கான், நிறைய தப்பா பண்ணிருக்கான், ஒரு வேசி கூட குடும்பம் எடுத்திருக்கான், 10 குழந்தை பெற்று எடுத்திருக்கான், அவன் சண்டால புத்தியில் உள்ளவன், அவனுக்கு டைம் முடிஞ்சிச்சுன்னு அவன் எப்படிப்பட்ட புத்தியா இருக்கட்டும், எவ்வளவு கேடு கட்டவனா இருக்கட்டும், இறக்கும் தருவாயிலே பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டான், அவன் சொர்க்க லோகம், பகவானுடைய லோகம் தான் போனோம், வைகுந்தம் தான் நான் கூட்டு போவோம், அந்த ரதம் கொண்டாந்துட்டோம்னு சொல்லிட்டு 4 பரமாத்மாவும் சொல்றாங்க. இந்த 2 பேருக்குமே இவங்க நடக்கிற சில ஒரு புக்கே நம்ம எழுதியிருக்கா ஸ்ரீல பிரபுபாதா. ரொம்ப அழகா இருக்கும். அந்த கிளாஸ் கூட நம்ம எடுத்தோம், 1 வருஷமா எடுத்தோம் அந்த கிளாஸ். அவ்வளவு நல்லா இருக்கும் அது. அதாவது அடுத்த ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ், அதாவது அடுத்த பிறவி கொடுக்குறாரு அந்த வாழ்நாள் அவனுக்கு, அஜிமுலானுக்கு. ஸோ அப்போ அந்த நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு போய் உட்காந்து படுத்துனுங்கிறான் மரண படுக்கையில. யாரு, அஜிமுலான். அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இப்ப கிளம்பி போறியா இல்லையான்னு பரமாத்மா சொன்ன பிறகு அப்புறம் யம தர்ம ராஜாவே வந்து, அப்பா விட்டுடுங்கப்பா, பகவான் நாமத்தை அவன் சொல்லிட்டான், இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். எந்த ஆத்மாவும் பகவான் நாமத்தை இறக்கும் தருவாயில கூப்பிடுறானோ நினைக்கிறானோ அவனை எடுத்தும் போட்டு வரத்துக்கு உனக்கு அதிகாரம் இல்லை, கிளம்புடா அப்படின்றார் யம தர்மர். உடனே அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, அப்ப அவன் கண்ணுல இருந்து மாலை மாலையா தண்ணியா கொட்டுது. என்ன சொல்றான், நான் இது வரைக்கும் நான் ஒரு பிராமண குலத்துல பிறந்தவன், ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருந்தவன், எனக்கு ஒரு குரு சொன்படி நான் கேட்டு பார்க்க கூடாத பார்த்து போன ஜென்மத்துல பண்ண கர்மா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு கடைசியில அவங்க என்ன சொல்றாங்க, பரமாத்மா என்ன சொல்றார், சரி இனிமேல்தாவது பக்தி யோகம் பண்ணு, உனக்கு அடுத்த சான்ஸ் கொடுக்க சொல்லிட்டு செகண்ட் சான்ஸ் கொடுக்குறாரு அவங்களுக்கு, அஜிமுலானுக்கு. அதுக்கப்புறமா அவன் பக்தி யோகம் பண்ணி கடைசியில பகவானே வந்து வைகுந்தத்துக்கு கூட்டம் போறாரு. அப்போ மரண படுக்கையில நம்ம படுத்திருந்தாலும் பகவானை நினைச்சாவே போதும். இது ஒரு வழி. இன்னொரு வழியும் வேதத்துல கொடுக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம ஜபிக்க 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 நம்ம பாவம் எல்லாம் போகும். அப்ப இறக்கும் தருவாயில வாதம் குப்பம் எல்லாம் போட்டு அடைச்சிருந்தாலும் பகவான் அந்த உணர்வை கொடுக்குறன்றார். உனக்கு நான் உணர்வு கொடுப்பேன், இறக்கும் தருவாயில உணர்வு கொடுப்பேன். ஹரே கிருஷ்ணா வாய் பேச முடியாது, நினைக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, எல்லாமே ஒரு மாதிரி அடைச்சி கிடக்கும் நமக்கு. அந்த நேரத்துல கூட பகவான் அந்த சக்தியை கொடுப்பாராம்.
உகந்த மாதால ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. சோ அப்போ நாம பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இறக்கம் தருவார் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது, நமக்கு நம்ம லைஃப். அதான் சொல்ற, முதுமையும் மற்றும் மரணத்தை விடுபட முடியும் அறிவுடையோர் பிரம்மன் அவர்கள் ஆன்மீக அறிவை பெறுகின்றனர் அப்படின்ற 30வது பதம், கடைசி பதம் இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த பதம் படிக்கிறீங்களா? हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. साधिभूतानि दैवं मां साधि यज्ञं च ये विदुः प्रयाणकालेऽपि च मां ते विधुर्युक्तचेतसः। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பௌதிக தோற்றமும் தேவர்கள் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாக பரமபுருஷனாக என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவானை என்ன அறிய முடியுன்றார். அதாவது பௌதிக தோற்றம், இந்த உடல் வந்து பௌதிகம் தான். நம்ம பிறக்கும் போது குழப்பத்தை தான் பிறக்கிறோம். ஏன்னா நம்ம 29, 28 அப்படின்னு சொல்லி 28 பதம் அதான் சொல்றது இல்லைங்களா? நம்ம எல்லாமே பௌதிகம் இருக்கிறோம். பௌதிகம் தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களும் ஆள்பவனாகவும். தேவர்கள்னா எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கு. எல்லா தெய்வங்களும் நாம நினைச்சு நம்ம யாகங்கள் செய்ய ஆள்பவனா இருந்தாலும் சரி, பரமபுருஷனாக என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவானை என்ன அறிய முடியுன்றார். அப்ப நாம எப்படிப்பட்ட செயல் செய்யணும் பாருங்க. பௌதிக செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். அதான் பகவான் சொல்றார், 3 நிலையில என்ன அறிய முடியும்ன்றார். 3 நிலையில. ஆனா முதல் நிலை பாருங்க, முதல் நிலை பகவான் நம்மளுடைய பக்திய எப்படி நான் உணர்றாருன்னு எப்படி நம்ம நினைப்போம். இப்ப நான் காலங்காலமா சாமி கும்பிட்டு இருக்கேன், நான் அது பண்றேன் இது பண்றேன்னு நினைக்கிறோம். ஆனா பகவான் அந்த பக்தி ஏத்துக்கிட்டாருன்னா என்னைக்கா நினைச்சிருக்குமா நாமோ? அதுக்கும் வேதத்துல இடம் கொடுக்குது, விட கொடுக்குது. நீங்க என்ன எப்படி நினைப்பீங்க? அது நம்ம எப்படி ஒரு வாட்டி நம்ம சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பக்தியை கொடுக்குறோம் நாம பகவானுக்கு, அந்த பக்தியை பகவான் ஏத்துக்கிட்டாரா இல்லைன்றது நமக்கு எப்படி தெரியும்? அது மூலியமா இப்ப நம்ம பண்ண பக்தி மூலியமா ஏதாவது ஒரு நல்லது நடந்தா ஒருவேளை பகவான் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பக்தி கொடுக்கணும் வேற ஒரு காரியம் மூலியமா நமக்கு உணர வைக்க முடியும்னு சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? ஆனா ஒரு பிளெஸிங்ஸ நம்ம ஃபீல் பண்ணும் போது அது ஏற்றாரோ அப்படின்னு. இது அதாவது பிரபுஜி இது எப்படின்னா, இந்த பக்தி கொடுக்கும் போது அந்த பக்தி இல்லாம நமக்கு ஒரு சந்தோஷமும், அதனால ஒரு என்லைட்மெண்ட் மாதிரி நமக்கு, அதாவது எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாம நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம், அதுதான் சொல்லலாம். அதுக்கு அப்பதான் கடவுள் ஏத்துண்டாரு சொல்லலாம். மற்றபடி ஒரு செயலுக்குரிய விளைவுகளை ஒழிய, அந்த விளைவுகள் தவறாகவும் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம், மாதாஜி சொன்ன மாதிரி நெகட்டிவாகவும் இருக்கலாம். அது கடவுளால கொடுக்கப்படல, அது வேரியஸ் ரீசன்ஸ். ஆனா இந்த பக்தின்றது வரும்போது ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம், அந்த அவருக்கு மட்டும்தான் தெரியும், பக்தி பண்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எப்படி இருக்குன்றத சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்க சொன்னது வந்து நேத்து அந்த நேத்து ஒரு நாள் நான் அதை ஃபீல் பண்ணேன். எனக்கு ஒரு பாராயணத்துல அந்த ஒரு ஆனந்தம், ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, ஒரு பிளெஸிங்ஸா ஃபீல் பண்ணேன். அது வந்து அது ஃபீல் பண்ணனால சொல்றேன். நீங்க சொன்ன மாதிரி எதை எதிர்பார்க்காம செஞ்சிருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, இதுதான் 100% உண்மை. என்னன்னா 3 விதமான செயல்பாடுல உணர முடியும்ன்றாரு. உங்க வாழ்நாளிலே உணர முடியும்ன்றாரு. எப்படி பாத்தீங்கன்னா, பக்தி முதல் நிலையில இப்ப நம்ம பகவானுக்கு பக்தி கொடுத்தோம், இந்த பகவான் இந்த பக்தி ஏத்துக்கிட்டாரா? ஏன்னா நம்ம எல்லாருமே பௌதிகத்துல இருக்கனால ஒரு சந்தேகம் இருக்கும், ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கும். ஆனா அந்த நம்பிக்கையை ஊட்டுறதுக்காக தான் வேதத்துல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. எப்படி பாத்தீங்கன்னா, நம்ம பௌதிகத்துல இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துல இருந்தாலும் சரி, பக்தி மார்க்கத்துல கொடுக்கும்போது, எப்படின்னா ஆன்மீகத்துல இருக்கும்போது பகவான்கிட்ட அனநிய பக்தி கொடுத்தா நம்ம முயற்சி பண்ணிட்டு இருப்போம். அதே பௌதிகத்துல இருக்கும்போது ஒரு தொழில் பார்ப்போம், ஒரு வியாபாரம் பண்றோம், இல்ல ஒரு இடத்துல வேலை செய்யறோம், பணம் ஈட்டுறோம், அது பௌதிகம் தான். ஆனா அதிலே பற்றற்ற தன்மை இருந்துதான் நாம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். இதுதான் வேதம் வந்து அக்செப்ட் பண்ணுது இது இல்லைங்களா? அப்படி நம்ம வேத பிரகாரம் நாம வந்து அகர்ம பணியில நம்ம பகவானுக்கு தொண்டு செய்யும் போது பௌதிகத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா சுருங்குமா. நம்முடைய பௌதிகமான இவங்களால தெரியும் உங்களுக்கு, நான் இங்க தியேட்டருக்கு போனேன், சினிமாவுக்கு போனேன், பார்க்குக்கு போனேன், அங்க போனேன், இங்க போனேன், அங்க வந்தேன், இங்க வந்தேன்னு சொல்லுவீங்க. அதே ஆன்மீகத்துல வந்த போது பாத்தீங்கன்னா அந்த தன்மை எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆர்த்திங்க உணர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் முதல் நிலை என்றார். உங்களை பக்தி மார்க்கம் வர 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 என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நீங்க
அந்த பௌதிகத்தன்மையிலிருந்து விலகி வந்துட்டே இருப்பீங்க. ஆனந்தம் அடைய முடியுமா இந்த பக்தியில அப்படின்னு நினைப்பீங்க. அந்த பக்தியில ஆனந்தம் அடைய உணர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக பௌதிகத்துல ஈடுபடவே மாட்டீங்க. ஏன்னா அது சச்சித் ஆனந்தம். அது ஆனந்தம். இப்ப மாதாய் சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த கொஞ்ச நேரம் அந்த பாராயணம் பண்ணேன், அதுல இருந்து ஆனந்தம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஆனந்தம் அது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம பகவான் நம்ம பக்தி ஏத்துக்கிட்டாரு. அது இது முதல் நிலைன்றார். இரண்டாவது நிலை பாத்தீங்கன்னா, ஒரு பக்தர்கள் சங்கம். இப்ப நம்ம எல்லாம் 10 பேர் 5 பேர் உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா, இந்த சங்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கனாவே ஒரு தனி ஒரு பகவானுடைய அனுகிரகம் இல்லாம இது மாதிரி உட்காரவே முடியாது. நம்மளால உட்காரவே முடியாது. எங்காவது ஒரு வேற பிரச்சனை இருக்கும். அங்க ஓடுவோம், இங்க ஓடுவோம், அங்க போகணும், இங்க போகணும்னு நினைச்சுட்டே இருப்போம். ஒரு பக்தி மார்க்கத்துல வரன்னா இது இரண்டாவது நிலைன்றார். அதே மூன்றாவது நிலை பாருங்க. சாது சங்கத்துல சேர்றோம் பாத்தீங்களா, அதுதான் மூணாவது நிலை. மூணாவது நிலையில சாது சங்கத்துல நம்ம உறவு வச்சிருக்கும் ஒரு பெரிய குருமார கிட்ட போய் நாம அடிபணிஞ்சு சரணாகதி அடைஞ்சு நாம அவங்க கிட்ட தொண்டு பண்ண ஆரம்பிச்சோம்னா பக்தியை முழுமையாக பகவான் ஏத்துக்கிட்டாரு. அப்ப நாமெல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க, ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கிறோம் நாம, இல்லைங்களா? இப்ப நம்ம பக்தி 2வது மார்க்கத்துல வந்திருக்கோம், முயற்சி பண்றோம். இப்ப நம்ம லெவல் 2ல வந்திருக்கோம். லெவல் 3, லெவல் 4, லெவல் 5ல வரும்போது நாம இன்னும் உணர ஆரம்பிக்கும். அதான் சொல்ற, பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் பரம எல்லாவித யாகம் ஆள்போன பரம புருஷன் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வோடும் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரம புருஷ பகவானான என்ன அறிய முடியும். அப்ப யாரெல்லாம் பகவான் பரமபுருஷனாக பௌதிக தோற்றத்தை ஆள்பவராகவும் தேவர்களும் ஆள்பவர்களாகவும் யாகங்களே ஆள்பவராகவும் அறிந்து கொள்கிறார்களோ அவர்களே பகவான் கிருஷ்ண லோகத்தை அடைய முடியும், வைகுந்தம் போக முடியும், கோலோகல விருந்தாவனத்துக்கு போக முடியும். ஆனா பௌதிக தோற்றம் இருக்கணும், பௌதிக தோற்றை ஆள்பவராக இருந்தாலும். ஏன்னா நம்ம எல்லாம் அப்படித்தான், நம்ம எல்லாம் கருத்திகள் தான். அதான் பகவான் இங்க சொல்றாரு. பௌதிக தன்மையில இருந்தா கூட பற்றற்ற தன்மையா இருக்கிறவன் தான் பாத்தீங்கன்னா கர்மியா இருக்கிறான். கர்மின்னும் போது பற்றோட இருக்கிறான். நம்ம லாபத்தை ஈட்டணும், நமக்கு தொழில் இருக்கட்டும், நம்ம வியாபாரம் பார்க்கணும், நம்ம குடும்பத்தை மேன்மையடையணும், சமுதாயத்துல மேன்மையடைறதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா அதை பற்றற்ற தன்மையா இருந்து நம்ம ஆள்பவர்களா அறிந்து கொள்ள அவர்கள் கிருஷ்ண யோகத்தை அடைய முடியும்ன்றார். நம்மளுடைய கடமை அது. நம்ம கடமை. இந்த உடல் கிடைச்சிருக்கு, நமக்கு குடும்பம் இருக்கு, நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, பேர பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய கடமை அது. அந்த கடமையை பற்றற்ற தன்மையா செஞ்சாதான் நாம பக்தி யோகம். அப்பதான் என்ன ஆகுது பாருங்க, நிஷ்காம கர்ம யோகத்திலையும் சகாம கர்ம யோகத்திலையும் கர்ம யோகத்துல மேன்மையடி கர்ம யோகியா செயல்பட ஆரம்பிக்கிறான். கர்மியா இருந்தவன் கர்ம யோகியா செயல்பட ஆரம்பிக்கிறான். எப்படி பாருங்க, பற்றற்ற தன்மையா இருந்தாதான் நம்ம செயல்பட ஆரம்பிக்கும். இப்ப கர்ம யோகியா இருக்கும்போது பகவான் லோகத்துக்கு கண்டிப்பா போக முடியும் அவன. அப்ப தூய பக்தி தொண்டு முழுமையாக கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை பற்றி புகழ்வதிலும் எல்லா நோக்கங்களையும் நிறைவேற்றி விடுகிறார். அவருடைய லீலை, அவருடைய வைபவம், அவருடைய புராணம் எல்லாம் படிக்கணும் நாம. இந்த உறுதியான திடமான நம்பிக்கை விடவர்தா எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பி தொண்டை தொடக்கம் இதுவே என்றார். பக்தி மார்க்கத்துல நாம இது சாது சங்கத்துல நம்ம போயிட்டோம்னாவே முழுமையாக பக்தியை நம்ம ஏத்துக்கிட்டார் பகவான், முழுமையாக ஏத்துக்கிட்டார். அப்ப அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா எப்படி இன்னும் பண்ணணும் பாருங்க. நம்முடைய பகவத்கீதை என்ன சொல்லி கொடுக்குதோ அதை நம்ம வாழ்வியல கொண்டு வரணும். வாழ்வியல கொண்டு வந்தாதான் அந்த சாது எல்லாம் நம்மளை பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவாங்க. ஓ, இவன் பிரம்ம நிலை அடைய உள்ள ஆத்மா அப்படின்னு. அவங்களே வருவாங்க, கிட்ட வருவாங்க, பேச வருவாங்க, கூட வா, இந்த செய், இதை செய், அது நம்மளை கூப்பிட்டு வச்சு கொடுப்பாங்க. நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு குருமார் இருக்காருன்னு வச்சுங்களேன், நீங்க உங்களை பார்த்தாவே உட்கார வச்சு பக்கத்துல வச்சு பேச ஆரம்பிப்பார். பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது, பௌதிகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, ஆஹா இந்த ஆத்மா பௌதிகத்துல இருக்கு அப்படின்றது யாரு சொல்லுவா? சாது சங்கத்துல உள்ள அந்த பிரம்ம நிலை அடைகிற ஆத்மா சொல்லும். அப்ப சாது சங்கத்துல நமக்கு கிடைக்கிற அதுதான் சங்கராச்சாரியாரை பார்க்கணும், பெரிய ஆழ்வார்கள்லாம் பார்க்கணும், பெரிய பெரிய மகான்கள்லாம் போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு புண்ணியம் நம்ம நடக்கும். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த 7வது அத்தியாயம் முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. என்னென்ன படிச்சோன்னு ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். கேள்வி ஞானம் 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா 6வது அத்தியாயத்துல அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் இந்த இடத்துல கூட ஆரோகணம் பத்தி இல்லாதது, இயலாதது, மனிதன் 4 குறைபாடுகளை பத்தி சொல்றாரு. ஆரோகணம் அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரை, குரு சீட பரம்பரை, ஆச்சாரியங்கள் பெறப்பற ஞானம் தான் வசந்ததுன்றார். ஆரோகணம் பத்தி நம்ம என்ன சொன்னார்? அது பாத்தீங்கன்னா குறைபாடு உள்ளது. இன்னைக்கு சயின்ஸ் டெக்னாலஜி அதிகமா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா இதெல்லாம் முன்னாடி இருந்தது, பல வருஷங்கள் முன்னாடி இருந்தது.
பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இது மாதிரி விஞ்ஞானம் இது ஒன்னும் ஒரு சிம்பிளா சொல்ல போனா அர்ஜுனன் இருக்கான், கர்ணன் இருக்கான். அர்ஜுனன் நினைக்கிறான் சும்மா ஒரு கையில எதுவுமே இருக்காது, ஒரு 2-3 ஸ்லோகம் சொல்லுவான், கையில அம்பு வந்துடும், கையில கண்டிபம் வந்துடும், கையில உடனே பெரிய பிரம்மாஸ்திரம் வந்துடும், உடனே விடுவான். ஆனா இன்னைக்கு பாரு, ஒரு பெரிய ராக்கெட் வேணும், அதுக்கு பெரிய ஒரு பிளைட் வேணும், கப்பல் வேணும், எங்க ஒரு ஏவுதளம் வேணும், இதெல்லாம் உருவாக்கி தான் அப்பயும் விடுறான். ஆனா அன்னைக்கு பாருங்க ஒண்ணுமே இல்லை, கையில நினைச்சா வந்துடும். அப்ப என்ன டெக்னாலஜி நாம இருக்கும் பாருங்க இப்போ. அப்போ முன்னாடி எவ்வளவு டெக்னாலஜி பாருங்க. அதுதான் ஆறா குணம். ஆனா நம்ம குறைபாடு உள்ளவங்க, இந்த 4 குறைபாடுகளை பத்தி பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார். பகவான் கிருஷ்ணரின் சக்திகள் 4ல இருந்து 12 வரைங்க. பகவான் கிருஷ்ணத்தை அனைத்துமே சாரம். சக்திமானுக்கு சக்தினார். பகவான் கிருஷ்ண ஏற்றலை நிராகரித்தல் 13ல இருந்து 19 பார்த்தோம். பகவானை யார் நிராகரிக்கிறார்கள்? அதிமுட்டாள்கள், மனிதர்கள் கடநிலையில மாயைக்கு உட்பட்ட ஞானிகள், வெளிப்படையான நாத்திகர்கள். அதே பகவான் கிருஷ்ணரை யார் ஏற்கிறார்? துயரற்றோர், செல்வம் வேண்டுபவர், கேள்வியுடையோர், முழுமுதல் உண்மையை பற்றி ஞானத்தை தேடுபவர்கள். தேவர்கள் வழிபாடு ஏன்? ஏகப்பட்ட ஆசை, குறைந்த மதிப்புடையவர்கள். பலன் பாருங்க, எல்லைக்கு உட்பட்டது, தற்காலிகமான. தேவர்களுக்கு தான் செல்வார்கள். யார் பக்தராக முடியும்? முற்பிறவி பண்ண பாவம் புண்ணியம். பக்தராக முடியும்னா முற்பிறவில பண்ண புண்ணியங்கள் தான், வாழ்நாள் பண்ண புண்ணியங்கள் தான். பாவங்கள் இல்லை, உறுதியோடு பக்தி தோன்று. ஹரே கிருஷ்ணா. இந்த இதை முடிச்சுக்கலாம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானா பாவனியே கிருஷ்ணமேவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சை அத்வைத கதாதார சீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண ஹரே வேணுங்களா? இப்போ ராம் ஹரே ராம ராம. நாம் 8வது அத்தியாயத்துக்கு போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. டைம் இருக்கு, ஒரு 10 நிமிஷம் கிளாஸ் எடுத்துருவோம். இது ஓகேங்களா? பரவாயில்லைங்களா? இல்ல அடுத்த வாரம் எடுக்கலாமா? எடுங்க பிரபுஜி. மத்தவங்க கேட்டுக்கோங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 8வது தேதி எடுக்கலாமா? எடுக்கல. ஓகே மாதா. பிரபுஜி. என்ன மாதாஜி, என்னமோ சொல்ல வந்தீங்க? ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம் பிரபுஜி. கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம் பிரபுஜி. ஓகே மாதாஜி. சொல்ல வந்தாங்க, அதான் நான் தெரியும். ஓகே, இப்ப நாம 8வது அத்தியாயம். இது ரொம்ப ரொம்ப இந்த அத்தியாயம் வந்து பக்தி யோகத்துல 2வது அத்தியாயம். முதல் அத்தியாயம் நாம நேற்று பார்த்தோம், அந்த 7வது அத்தியாயத்தை பார்த்தோம். பக்தி யோகத்துல முதல், இது 2வது அத்தியாயம். பகவான் கிருஷ்ணரை அடைதல், பிரம்ம யோகம் சொல்லப்படுது. இப்ப என்ன சொல்லப்படுறாரு பாருங்க. இப்ப அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு அழகா நாம வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான 5 விதமான ஸ்லோகத்துல பகவான் கடைசியா 26ல இருந்து 30 வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் யார் பக்தராக முடியும்ன்றது, இல்லைங்களா? சரி, இந்த 8வது தொடக்கத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் ஒரு பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சீவாசாதி கௌரபக்த விருந்திக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. 8வது அத்தியாயம் இதுல என்ன சொல்றாங்க பாருங்க. அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். ரொம்ப அழகான அத்தியாயம், ஆனா பதம் 28 பதம் தான். ரொம்ப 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 நல்லா இருக்கும் இந்த அத்தியாயம். அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார், மிக உயர்ந்த கேள்வி, மிக சிறந்த கேள்வி அது. எவ்வாறு கிருஷ்ணரை அடைவது அப்படின்னு கேட்கிறார். 8 கேள்வி கேட்கிறார், நறுக்குன்னு கேட்கிறார். ஆனா 7 கேள்விக்கு பகவான் விடை அளிக்கிறார். 8வது கேள்வி விளக்குகிறார். அந்த 7 கேள்விக்கு பதில் கொடுக்கிறார். 8வது கேள்வியை விரிவாக விளக்கம் கொடுக்கிறார். ரொம்ப அழகா கொடுக்கிறார். என்னென்று பார்த்துருவோமா? அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மிக சிறந்த கேள்வியில எவ்வாறு பகவான் கிருஷ்ணரை அடைவது அதை பத்தி கேட்கிறார் அர்ஜுனன். கரெக்டா, நல்லா இருக்கும். அது அதாவது இறப்பு இறுதி தேர்வு அப்படின்னு கொடுக்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பொழுது தயார்படுத்திக் கொள்வது, பாடத்திட்டம் என்ன, எப்படி தளர்த்து கொள்வது, அதோட பலன் என்ன, இந்த 4 சாராம்சம் 5வது பதத்துல இருந்து 8வது பதம் வரைக்கும் பார்க்கணும். பரத்தை அடைதல், எப்படிப்பட்ட பரத்தை அடைதல் பாருங்க. எவ்வாறு பரத்தை அடைவது, ஏன் பரத்தை அடைய வேண்டும், அவர்கள் எதை அடைகிறார்கள் அப்படின்ற 3 சாராம்சம் மூலியமாக 9ல இருந்து 22வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். 23ல இருந்து 28 பாருங்க. மற்ற யோகி
தூய பக்தர்கள் யுக தர்மம். யுக தர்மத்தை பத்தி ரொம்ப அழகா சிறப்பா கொடுக்குறாரு. இப்ப தூய பக்தர்கள் நம்ம இப்போ படிச்சுட்டோம். ஆல்ரெடி 26ல இருந்து 30வது பதம் வரைக்கும் 7வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். மற்ற யோகியை பத்தி படிச்சிருக்கோம், 6வது அத்தியாயத்துல பத்தி படிச்சிருக்கோம். இப்ப பக்தி யோகத்துல 2வது அத்தியாயத்துல நாம இப்ப படிக்கிறோம், அதாவது 8வது அத்தியாயம் இல்லைங்களா? இது நாளா நம்ம பிரிச்சிருக்கிறாங்க நம்ம ஆச்சாரிகள். அர்ஜுனனு கேள்விகள், இருப்பு, அதாவது நம்மளுடைய இறப்பு தேதியை தேர்கிறோம். நாம தான் தேர்வு செய்யறோம். போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியத்தை ஏத்த மாதிரி இந்த ஜென்மத்துல இறப்பு தேதியை போன ஜென்மத்திலே நாம தீர்மானிச்சிருக்கோம். அடுத்த பிறவி நம்ம தீர்மானிக்கிறதுக்கு இப்போ பக்தி யோகம் பண்ணாதான் நாமோ அடுத்த பிறவியே நமக்கு கிடையாது. பகவான் லோகம் தான். அதை யார் தேர்ந்தெடுக்கிறது? நாம தான். அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ சமுதாயமோ பகவானே கிடையாது. நாம தான் தீர்மானிக்கும். பரத்தை அடைதல், பகவானுடைய பரத்தை அடையணும். 9ல இருந்து 22 தூய பக்தியே சிறந்தது. ரொம்ப அழகா இருக்கும் இந்த அத்தியாயம். இப்ப நாம கடைசியா நம்ம இது போன அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? 21, அதாவது 7, 29, 30. அந்த பதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காரு பாருங்க. முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுன்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தும் அறிவதால் அவர்கள் உண்மையே பிரம்மன்ற. நேரத்துல நம்ம படிச்சோம் இல்லையா, கொஞ்ச நேரம் முன்னாடி ரொம்ப அழகா படிச்சோம். அதே பாருங்க 29, 11 சொல்றது பாருங்க. அதாவது பௌதிக தோற்றமும் தேவர்கள் பரமபுருஷ தேவர்கள் மற்றும் எல்லா விதமான யாகங்கள் ஆள்பவரும் பரமபுருஷனாகும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவானை என்ன அறிய முடியும். 29, 30 நம்ம போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப அது கூட விளக்கத்தை கேட்கிறாரு அர்ஜுனன். கேட்கிறாரு பாருங்க. பகவான் 4 மொத்தத்துல அந்த போன அத்தியாயத்துல கிட்டத்தட்ட 9 பதம் வரைக்கும் ரொம்ப அழகா விரிவா கொடுத்தார். இந்த அத்தியாயத்துல அர்ஜுனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். என்ன கேள்வி கேட்கலாம் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி 8வது அத்தியாயத்துல முதல் பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதைவம் கிம் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? ஆத்மா என்பது என்ன? பல நோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவாயாக. நல்லா கேட்கிறார். பிரம்மனா யாரு? பிரம்மன்னா என்னன்னு கேட்கிறார். அத்தியாத்மன் தான் என்னன்னு கேட்கிறார். செயல் யாவை என்றார். ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யார் அப்படின்றார். எத்தனை கேள்வி கேட்டுக்கிறார் பாருங்க. 1, 2, 3, 4, 5 கேள்வி கேட்டுக்கிறார் இல்லைங்களா? இப்போ 2வது பதமும் படிப்போம். இதையும் படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அதி யஜ்ஞ கதம் கோத்ர தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் ஞேயோசி நியதத்மபிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நாம அங்க கேட்ட கேள்விக்கு திரும்பவும் 2வது பதத்துல கொடுக்குறாரு, கேட்கிறார். திரும்ப கண்டினியூ பண்றாரு அர்ஜுனன். மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? 6வது கேட்கிறார். உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார் கேட்கிறார். பரமாத்மா ரூபத்துல வசிக்கிறார். 4வதுலயும் சொல்லிட்டார், 3வதுலயும் சொன்னார், 2வதுலயும் சொன்னார். திருப்பியும் அர்ஜுனன் கேட்கிறான்னா அதுல உள்ள சாராம்சம் இருக்கு இல்லைங்களா? அது நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப அழகா கேட்கிறான் அர்ஜுனன். அதாவது என்ன கேட்கிறான் பாருங்க. போன பதத்துல என்ன கேட்டாரு பாருங்க. எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்னன்னு கேட்கிறான். அரியாத்மா என்பது என்னன்னு கேட்கிறான். பலநோக்கு செயல்கள் யாவின்னு கேட்கிறான். ஏற்கனவே நிறைய விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்த ஜடத்தோற்றம் என்னன்னு கேட்கிறார். தேவர்கள் யாவரும் கேட்கிறார். தேவரை பத்தி பகவான் போன அத்தியாயத்துல விலைக்கு கொடுத்தார். அதையும் திருப்பி கேட்கறான் பாருங்க. ஜடத்தோற்றமா என்னன்னு கேட்கறான் பாருங்க. பலநோக்கு செயல்கள் யாவின்னு கேட்கறான். இப்ப இந்த பதத்திலையும் பாருங்க, யாகங்களை இறைவன் யாருன்றான். நான் யாகத்தை செய்யறேன். 2 விதமான யாகங்கள் இருக்கு. சில பேர் லட்சுமி யோகம்னுவாங்க, கணபதி யோகம்னுவாங்க, அந்த யாகம் இந்த யாகம் சொல்லுவாங்க, இது செய்வாங்க. ஆனா நம்மளுடைய கடமையே ஒரு யாகம் தான். அந்த கடமை அந்த யாகங்களை இறைவன் யாருன்ற கேட்கிறான். ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறான். அது விளக்கம் கொடுக்கிறார் பகவான். உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறாருன்னு கேட்கிறான். உடல்ல என்ன மாதிரி அவர் இருக்காரு. இப்ப ஏன் நான் உடல்ல இருக்கும்போது நான் ஏன் பாவத்தை பண்ணணும்? நான் ஏன் பாவம் பண்றேன்?
எனக்கு ஏன் புத்தி அந்த மாதிரி தடுமாற்றம் இருக்கு? எனக்குள்ள பகவான் இருக்காரு நீ சொல்றல்ல, எனக்கு ஏன் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கேட்கிறான். எவ்வளவு விஞ்ஞானமா கேட்கிறான் பாருங்க. நமக்குள்ள பரமாத்மா இருக்காருன்னு வேதம் சொல்லுதுன்றீங்க, குருமார்கள் சொல்றீங்க, அப்ப ஏன் தப்பு பண்றேன் நான்? ஏன் தப்ப தடுக்க முடியல அவரால அப்படின்ற அது கேட்கிறான் அர்ஜுனன், விளக்கமா கேட்கிறான். அப்ப பக்தி தொண்டு ஈடுபடுவர் உண்மை மரண காலத்தை எவ்வாறு அடைய முடியும்னு அதையும் கேட்கிறான். எங்க குலசேகர ஆழ்வார் கேட்டார், பெரிய ஆழ்வார் கேட்டார், எல்லா ஆழ்வார்களும் கேட்டது இங்கேயும் கேட்கிறான் அவன் திரும்ப. ரொம்ப அழகா இங்க திருப்பி சொல்லி காட்டுறாரு. அப்ப நம்ம ஆழ்வார்கள்லாம் நிறைய பாராயணம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப பக்தி தொழில் ஈடுபடுவர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியுங்கிறார். இந்த 8 கேள்விக்குமே 8வது கேள்வியை பக்தி தொண்டில் ஈடுபடுவர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியுன்ற விளக்கத்தை தான் பகவான் ரொம்ப அழகா இந்த அத்தியாயம் ஃபுல்லா விளக்குறார். இந்த 26 பதமும் அதுதான். மொத்தம் 28 பதம் இந்த அத்தியாயத்துல. இந்த 2 கேள்வி கேட்டதுல இந்த கடைசி கேள்வி பக்தி தொண்டு ஈடுபடும் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அடைய முடியுன்ற ஒரு கேள்விக்கு மட்டும் 26 பதத்திலையும் விளக்கம் கொடுக்குறார். ரொம்ப அழகா இருக்கும் இந்த அத்தியாயம். கேட்ட கேள்வி பாருங்க, பிரம்மன் என்ன? ஆத்மா. பிரம்மன் நாம தான் ஆத்மா, நாம தான் பிரம்மன். நம்முடைய செயல் மூலியமா தான் நம்ம பிரம்மன் அடைய முடியும். இந்த ஜீவன் அழியாத வாழ்க்கை இது. உடல் அழிஞ்சிரும், ஏன்னா அது பௌதிகம், மாய, அது அழிஞ்சிரும். ஆனா ஜீவாத்மா அழியாது, அது அழியாத வாழ்க்கை. அது அடுத்த ஜென்மத்தை போயிட்டே இருக்கும், மாறி மாறி போயிட்டு இருக்கும். அது நம்ம செயல் மூலியமா தான் நம்ம நிர்மாணிக்கிறோம். நம்ம அடுத்த வாழ்க்கையை நிர்மாணிக்கிறோம். நம்ம உலகம் இல்லடா, அடுத்த இது நம்ம பூலோகத்துல வரல, சொர்க்கத்திலையும் போல, எந்த லோகத்திலையும் போல, பகவான் லோகத்துக்கு போறோன்ற தீர்மானிக்கிறது யாரு? நாம தான், பகவான் இல்ல, அப்பா அம்மா அண்ணன் தம்பி இல்ல. அதுதான் சொல்றாரு, ஜீவன் அழியாத வாழ்க்கைன்றார். அதியாத்மா உடலில் கட்டுப்பட்டாளர். ஜீவனின் உடைய இயல்பு அது, சுயம். நாமெல்லாம் சுயம், ஜீவனுடைய சுயம், அது இயல்பு, அது அதியாத்மான்றது. அப்ப கர்மான்றது நம்மளுடைய கர்மான நம்ம பாவம் பண்றோமா இல்ல புண்ணியம் பண்றோமா, அது நம்மளுடைய செயல் தான், முடிவு செயல்பாடுகள். அப்போ உடல், அதாவது பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். இந்த உடலுக்கு தகுந்த வேலையை நம்ம செய்யறோம். ஆடு மாடு சாப்பிடுது, தூங்குது, இனப்பெருக்கம் பண்ணுது. அப்ப நாம எப்படி இருக்கிறோம்? பகுத்தறிவோட இது நல்லது, இது கெட்டது, இது செய்யக்கூடாது, இது செய்யணும் அப்படின்னு நினைச்சு செய்யறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த பொருள் என்ன மாதிரி பொருள் பாருங்க, சத்துவத்துல இருக்கோமா, ரசோல இருக்கோமா, தமோல இருக்கோமா, சுத்த சத்துவத்துல இருக்கோமா, அந்த பொருள் அறிஞ்சு நாம எந்த வழியில செயல்படணுன்றதுதான் தீர்மானிக்கிறது தான் இந்த கர்மா, அந்த செயல். அது கேட்கிறான் அர்ஜுனன், கேள்வியா கேட்கிறான். அதிபூதானா யாருன்றான், பொருள் கையாள்வதில் யாருன்னு கேட்கிறான். பொருள் இயற்கை, பிரகிருதி. இந்த இயற்கை, காற்று, மணல், தண்ணி, வெப்பம், இது எல்லாமே இயற்கை, பஞ்சபூதங்கள். அதுதான் அதிபூதா. அதை பத்தியும் கேள்வி கேட்கிறான். 4வது கேள்வியை கேட்கிறான். 5வது கேள்வி பாருங்க, அதிதேவதா, உச்ச தேவன். இது அனைத்து தேவர்களையும் அடங்குன்றான். அந்த கேள்வி கேட்கிறான். தேவர்கள்லாம் யாரு, தேவிகள்லாம் யாரு, அவங்களை எது கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, ஏன் அவங்களுக்கு ஏன் நான் பக்தி கொடுக்கணும் அவங்களுக்கு, அந்த கேள்வியும் சூட்சமாக கேள்வி கேட்கிறான். அதியாஞ்சனா, ஐயா தியாகத்தை அனுபவிப்பாளர் பரமாத்மா அப்படிங்கிற. என்னுடைய பக்தி தொண்டை யாரு அனுபவிக்கிறா அப்படின்னு கேட்கிறார். அது விளக்கம் பாருங்க, பரமாத்மா, பகவான் தான் அனுப்புகிறார். பிள்ளைக்கு தாய் தந்தரி செய்யற கடமை பகவானுக்கு தான், பகவானுக்கு செய்யற சேவை அது. தன்னுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டிய செயல் பகவானுக்கு செய்யற காரியம் அது. மகன்கள் பிள்ளைகளும் சரி, தாய் தந்தரிக்கு செய்ய கடமை பகவானுக்கு செய்யற கடமை அது. ஒரு அந்தனருக்கு செய்ய வேண்டிய கடமை பகவான் சேவை அது. ஒரு அந்தனர் சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை பகவானுக்கு செய்யற கடமை அது. ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறவர் மக்களுக்கு செய்யற சேவை பகவானுக்கு செய்யற சேவை. கவர்மெண்ட்டுக்கு கரெக்டா கப்பம் கட்டணும், வரி கட்டணும், கவர்மெண்ட் சமுதாயத்தோட சார்ந்து இருக்கணும், அது பகவானுடைய கடமை. அது நம்மளுடைய கடமை பகவானுக்கு சார்ந்தது. அப்ப நம்ம எல்லா செயலுமே அனுபவிப்பாளர் யாரு? பரமாத்மா, பகவான். இது ரொம்ப அழகா இந்த அத்தியாயத்துல விளக்குறாரு. அதியாஞ்சனா எங்கே வசிக்கிறார்? அவர் எல்லார் இதயத்திலையும் வசிக்கிறார், அனைவர் இதயத்திலையும். நம்ம மனித பிறவி 4 லட்சம் பிறவி மாத்திரம் இல்லை, 84 லட்சம் பிறவி இதயத்துல பரமாத்மா இருக்கிறார். 7 கேள்வி அருமையா கேட்டான். 8வது கேள்வி கேட்கிறான் பாருங்க, இறக்கும் நேரத்திலே பகவான் கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வதுன்னு கேட்கிறான். வாழ்நாள் முழுவதும் பயிற்சி நிலைதான்றார். அதுதான் விளக்குறார். இந்த 26 பதமும் விளக்குறார் பகவான். அர்ஜுனன் கேட்ட கேள்வி யாருக்கா கேட்கிறான்? 7வது அத்தியாயத்துல 2
பதத்தில் பகவான் கிருஷ்ணர் சில தொழில்கள் நுட்ப சொற்களை பயன்படுத்தினார். நம்ம 29 30 பதம் படிச்சோன்னீங்களா கடைசியா? அந்த பதத்துல பகவான் ரொம்ப நுட்பமாக பதில் சொல்லி இருக்கிறார். அவர் விஞ்ஞான மூலியமா சொல்லியிருக்கிறார். அது நம்ம ஆழ்ந்து சிந்திச்சோன்னா நம்ம நல்லா இருக்கும். அதுதான் இங்க பகவான் ரொம்ப அழகா இந்த இடத்துல கொடுக்குறாங்க பாருங்க. முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னை அடைக்கலம் புகுன்றன திவ்யமான செயல்களை பற்றிய அனைத்தும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே என்றார். அதே பௌதிகம் தோற்றல் தேவர்களையும் பற்றும் எல்லா விதமான யாகங்கள் பரமபுருஷர் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேத்து கூட பரமபுருஷர் பகவானை என்னை அறிய முடியும். அப்ப இந்த இடத்துல அவன் என்ன கேட்டான் கேள்வி, என்னுடைய செயல் நான் கர்மா பண்றேன், என்ன யாருக்கு இதெல்லாம் போய் சேருதுன்னு கேட்கிறான் அவன். அப்போ அர்ஜுன் அவற்றை தெளிவுபடுத்துவதாக 8 கேள்வி கேட்கிறான் பகவான் கிட்ட. அப்ப பகவான் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் முதலில் 7 கேள்விக்கு விடை அளிக்கிறார். பிறகு 8வது கேள்விக்கான பதிலை விளக்குகிறார். 8வது கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. அர்ஜுன் ஒரு கேள்வியும் நம்மளுக்கு பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி கேட்கிறான். இந்த பதம் நம்ம மறக்கவே கூடாது. அப்ப பிரம்மன்னா யாரு? ஆன்மீக ஆத்மா. பௌதிகத்தையும் ஆத்மா இருக்கு, ஆனா அது ஜட உடலோட பாவம் பண்ணிடுற ஆத்மா. அது அதி ஆத்மா, ஜீவனுடைய ஆத்மாவுடைய இயற்கை. அது அதி ஆத்மா. ஏன்னா இந்த இயற்கையை அனுபவிக்கதான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கணும். ஆனா எப்படி நினைக்கணும்? பற்றற்ற தன்மையா, எனக்கு என்ன தேவையோ மாத்திரம் அனுபவி. எல்லாமே எனக்கு, சொத்து ஃபுல்லா எனக்கு, பணம் ஃபுல்லா எனக்கு, குடும்பம் ஃபுல்லா எனக்கு, சமுதாயம் ஃபுல்லா நினைக்கிறவன் அவன் உண்மையானவே ஜீவாத்மாவுடைய இயற்கையே கிடையாது. இயற்கைக்கு நேர்மாறா பணிவை செயல்படணும். அப்ப கர்மான்றது பலநோக்கு செயல்கள். பலநோக்கு செயல்கள் தான் கர்மா. அப்ப கர்ம யோகியா செய்யறோமோ பக்தி மார்க்கத்துல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த செயல் செய்யணும். அதிபூதான்றது பௌதிக இயற்கை, அதிதெய்வனானது தேவர்களின் தலைவன், அதி ஆஞ்சனான்றது யாகத்தின் இறைவன், அதி ஆஞ்சனது விற்றிருக்கும் இடம், மரண நேரத்தில் பகவான் கிருஷ்ணன் நிலை கொள்வது எங்கனம். 8 விதமான கேள்விக்கு ரொம்ப அழகாக நம்ம அடுத்த வாரம் இதை முயற்சி பண்ணுவோம். அதற்கு முன்னாடி இந்த பதம் எல்லாம் நீங்க அடுத்த வாரம் மெமரி பண்ணுங்க, படிங்க. படிச்சுட்டு அன்னைக்கு அன்னைக்கு நம்ம பேசும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தையே வச பத்னானாம் பாவனி விஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌர பக்தர். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி.